My voice கேக்குதா students? Yes sir. Yes sir. Yes, yes yes, sir. yes. Video is clear. Video is good, right? So the clarity yes is good, sir. right? We'll move on. Actually, we are discussing the limits, sir, using the standard limits. Leah, using some standard limits. So today I am giving the topic, what now? Methods to solve the limit problems. Methods to solve the limit problems. Okay. So I have given plenty of standard limits. Let's starting from limit extends to zero. Just recalling this, sin x divided by x is equals to 1. Similarly, limit extends to 0, tan x by x is equals to 1. And one important result, you must remember in your 11th standard, not only in 11th standard, I have even oftenly seeing this problem in the JE main question. That is called, using that thing is called x power n, limit extends to a, x power n minus a power n, x minus a, equals to n into x power n minus 1. One of the very, very important standard results you must remember. Ellame important da. Adhu 11th standard, particularly those who are facing your common examination in 11th standard, adhu higher secondary state board syllabus ayirunda, definitely you must remember this formula. Ipa idha base panni da, plenty of problems, lots of problems I am going to solve. Are you all ready to crack? Are you all ready? Please come on. Yes, sir. Yes. We'll proceed. Take down the first one. Evaluate. Evaluate the first problem. Evaluate. So today's class topic are the methods of solving the limit problems. Methods of limits using a standard result. First one, take down. Evaluate. Limit extends to 1. Limit extends to 1. Square root of 7 plus x cube minus square root of 3 plus x square divided by x minus 1. Limit extends to 1, square root of 7 plus x cube minus square root of 3 plus x square divided by x minus 1. This is the problem we are going to solve now. This is one of the very important classification of questions left. This come and stand up 5 marks. இதுக்கு தேவையான ஒரே ஃபார்முலா என்ன தெரியுங்களா? இத ஞாபகம் வச்சுங்க. லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு a x பவர் n மைனஸ் a பவர் n டிவைடட் பை x மைனஸ் a ஈக்குவல்ஸ் டு n இன்டு a பவர் n மைனஸ் 1. திஸ் இஸ் த ஒன்லி திங் இத ஞாபகம் வச்சுங்க. சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் தான் இங்க போறோம். ஸ்டெப் பை ஸ்டெப் போடலாமா? ஆர் யூ ஆல் ரெடி பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்? தாரிகா, பாலமுருகன், மாணிக்கம், யஷ்வந்திகாவா? Yes sir. Right. Yes, sir. Allah, please listen. Please listen. All of you, please listen to me. Right. Now I am going to start step by step. One of the important. இது தெரிஞ்சதுன்னா அடுத்த ப்ராப்ளம் ஈஸியா போடலாம். இப்ப நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறேன்? லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு 1. இத ரூட்டுக்குள்ள போடுவேன். எப்படி போடலாம்? அப்படியே 7 பிளஸ் எக்ஸ் கியூப் போடுங்க. ஹோல் பவர் 1 பை 2 மைனஸ் எக்ஸ் 3 பிளஸ் எக்ஸ் ஸ்கொயர் ஹோல் பவர் 1 பை 2. So, if I am going to say what I am going to do, next step is x minus 1. But I am going to say one thing. In the manner numerator, plus 2 minus 2 is added. First step, every side and paring. Limit extends to 1. 7 plus x cube whole power 1 by 2. I am just adding and subtracting 1 and 2. Minus 2 add pandra, subtract pandra. Adutha step, அது என்ன பண்ண போற? ஆட் பண்ற. அப்ப காம்பன்சேஷன் ரூல் அப்ளை ஆயிடுச்சா? மைனஸ் டூ அண்ட் பிளஸ் டூ. சரிங்களா? நீங்க ரேஷியோ ப்ரொபோர்ஷன்ஸ்ல காம்போனண்டோ டிவிடெண்டோ ரூல் படிச்சிருப்பீங்க. ஒன்னு மல்டிப்ளை பண்ண ஒன்னு டிவைட் பண்ணணும். அதே போலதான் இங்க மைனஸ் டூ பண்ணிருக்கேன், பிளஸ் டூ ஆட் பண்ணிட்டேன். இதை ஏன்றது நெக்ஸ்ட் ஸ்டெப்ல சொல்றேன். எக்ஸ் மைனஸ் ஒன். இப்ப என்ன நடக்கு தெரியுங்களா? இந்த டூ இருக்கு இல்லையா, அதை 1/2 மாத்தலாம். அங்க மேல என்ன இருக்கு? 1/3. இது 1/3 கியூப் ரூட் நினைக்கிறேன். நான் தப்பா இருக்கேன். இது கியூப் ரூட். ப்ளீஸ் கைண்ட்லி சேஞ்ச் திஸ். திஸ் இஸ் 1/3. கியூப் ரூட்னா யூ ஹேவ் டு புட் 1/3. இப்போ இந்த 2 இன் டம்ஸ் ஆஃப் 1/3 ல மாத்துவோம். எப்படி தெரியும் மாத்தீங்க? 2 இன் டம்ஸ் ஆஃப் 1/3 ல 8 பவர் 1/3. 2 இன் டம்ஸ் ஆஃப் 1 பவர் 4 ல மாத்தணும், 1/2 ல மாத்தணும். அப்ப ஐ கேன் ரைட் திஸ் அஸ் 1 பவர் 2. அப்ப நெக்ஸ்ட் ஸ்டெப் சி,
I can write this as limit extends to 1. உன்ன நான் சொல்ல பார் ஏன் இதை மாத்திரேன்ட்டு in the format, I am going to take in this format. In the format, வர வரிக்கு நான் இதை உடப் போருதுகிறேன். அப்போ பாருங்க, first 7 plus x cube, whole power 1 by 3. You can write minus 2 as, what? 8 power 1 by 3, divided by x minus 1. We know the algebra of limit. If it is given that limit extends to a, f of x divided by g of x, we can separate into two intervals. Or we can add, means we can plus or minus. Then you can separate into two limits. அப்போ அதே தான் இங்க செய்யறேன். நெக்ஸ்ட் லிமிட்ல மைனஸ், ஐ ஹவ் டேக்கன் மைனஸ் காமன் ஹியர். அப்போ என்ன ஆயிடும்னா, லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு 1, மைனஸ் வெளியே வந்துருச்சிங்களா. அப்போ திஸ் பிகம்ஸ் பிளஸ் 3 பிளஸ் எக்ஸ் ஸ்கொயர் ஹோல் பவர் 1 பை 2. ஐ ஹவ் டேக்கன் மைனஸ் காமன், தேர்ஃபோர் இங்க மைனஸ் 2 யூ கேன் ரைட் திஸ் அஸ் 4 பவர் 1 பை 2 டிவைடட் பை எக்ஸ் மைனஸ் 1. ஸ்டெப் பை ஸ்டெப் கவனிங்க, எனி டவுட் இருந்தா கேளுங்க. இப்போ எனக்கு இந்த ஃபார்மட்ல x பவர் n மைனஸ் a பவர் n, we must have x minus a in the denominator. Forget about this x minus 1. இந்த டினாமினேட்டர்ல இதே போல டேர்ம்ஸ் எனக்கு கொண்டு வரணும். அதுக்காக நான் what I am doing here is, x tends to 1, 7 plus x cube whole power 1 by 3, minus 8 power 1 by 3, no problem. But I am going to do here is, in the term, அப்படியே x minus a format. What is x here? 7 plus x cube. Therefore, I am putting 7 plus x cube. What is a here? 8. அதனால minus 8. நான் எப்பொழுதும் சொன்னிருக்கேன், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், 11th ஸ்டாண்டர்ட் படிக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, யூ மஸ்ட் நோ தட் whenever I am dividing something, I have to multiply. I am multiplying in the numerator, 7 plus x cube minus 8. As usual, in the x minus 1, அப்படியே இருக்கும். இப்போ அதே போல இங்க என்ன செய்யறோம் பாருங்க, லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு 1, 3 plus x square whole power 1 by 2 minus 4 power 1 by 2. Any doubt, please ask me. இந்த இது கம்ப்ளீட் ஆன ஒண்ணு, டவுட்ஸ் கேட்கணும். இப்போ இங்க பாருங்க, x க்கு பதிலா என்ன இருக்கு, we have 3 plus x square. In with respect to in a க்கு பதிலா என்ன இருக்கு, 4. I can write this as 3 plus x square minus 4. Since I am dividing by 3 plus x square minus 4, multiply this by 3 plus x square minus 4 divided by, simply we have x minus 1. Now listen here, கிட்டத்தட்ட அதே ஃபார்மட் வந்துருச்சா பாருங்க, x பவர் n மைனஸ் a பவர் n x மைனஸ் a. பட் ஆனா இங்க எக்ஸ்டென்ஸ் டு 1 இருக்குது, நமக்கு என்ன இங்க வேல்யூ இருக்கோ அந்த வேல்யூ இங்க வரணும். இப்போ நான் ஸ்பிளிட் பண்ணிட்டு அடுத்த ஸ்டெப்ல போட்டுக்கிறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒன், லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு 1. First step, I can write 7 plus x cube the whole power 1 by 3 minus 8 power 1 by 3 divided by 7 plus x cube minus 8. We'll get the format like this. X power n minus a power n divided by x minus a. Next, in a sort of property, if it is division or multiplication, I can separate. I am separating this one. Limit extends to 1. 7 plus x cube, இது சிம்பிளிஃபை பண்ணலாமா, வில் கெட் x cube minus 1, பிகாஸ் 7 minus 8 is minus 1, divided by x minus 1. அடுத்து minus, limit extends to 1, you can write this as 3 plus x square whole power 1 by 2 minus 4 power 1 by 2 divided by 3 plus x square minus 4. இது ஒரு அதே ஃபார்மட்ல வந்துருச்சு இல்லையா, x பவர் n மைனஸ் a பவர் n டிவைடட் பை x மைனஸ் a. இப்போ இதை ஸ்பிளிட் பண்ணி போடுங்க, லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு 1. திஸ் ஆல் அல்ஜிப்ரா ஆஃப் லிமிட், ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் லிமிட். 3 plus x square minus 4, x square minus 4 இல்லையா, வில் கெட் x square minus 1 டிவைடட் பை x minus 1. நவ் ரிமெம்பர் திஸ், இங்க எக்ஸ்டென்ஸ் டு a, a இருக்கிற இடம் தான் இங்க இருக்கணும், x இருக்கிற இடம் தான் இங்க இருக்கணும், எல்லாமே மாறி இருக்கு. ஏ இங்க 4 இருக்கு, பட் இயர் வி ஹவ் 1, இயர் ஏ இஸ் 8, இயர் இட் இஸ் 1. நவ் யூ கன்வெர்ட், இட் இஸ் கிவன் தட் x டென்ஸ் டு 1. எனக்கு 7 பிளஸ் x கியூப் தேவை, யூ கேன் மேக் இட் அஸ் x கியூப். x கியூப்னா 1 கியூப் இஸ் 1, 7 பிளஸ் x கியூப், வாட் ஹேப்பன், 7 பிளஸ் 1 விச் இஸ் பிகம்ஸ் 8. அப்போ
instead of x tends to 1 ku I can put 7 plus x cube tends to 8 in the same way inge adhe pola porren 3 plus inge it is also x tends to 1 x square tends to 1 அடுத்து 3 பிளஸ் எக்ஸ் ஸ்கொயர் டென்ஸ் டு 4. அப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப்ல ஐ கேன் புட் இன்ஸ்டெட் ஆஃப் எக்ஸ் டென்ஸ் டு 1 ஐ கேன் புட் 3 பிளஸ் எக்ஸ் ஸ்கொயர் டென்ஸ் டு 4. இன்ஸ்டெட் ஆஃப் எக்ஸ் டென்ஸ் டு 1 ஐ கேன் புட் 7 பிளஸ் எக்ஸ் கியூப் டென்ஸ் டு 8. கரெக்டா? சோ ஃபார் எனி டவுட்ஸ் மை டியர் ஸ்டூடெண்ட்ஸ், யூ ஹேவ் எனி டவுட் பிளீஸ் டெல் மீ. கேர்ள்ஸ் பாய்ஸ் யாருக்கா டவுட் இருக்கா இது வரைக்கும்? எனி டவுட் பிளீஸ் ஆஸ்க் மீ. நெக்ஸ்ட் ஐ மூவ் ஆன் டு தி நெக்ஸ்ட் பேஜ். No sir, no doubts. Voice, Manikam. No sir, no doubt. Okay, we'll move on to the next step. Next step. Now you can write this as. Paranga, I'll just rub this. The last step, what are we doing? La, and the formula I have rubbed. Sir, okay, I'll write. The formula is. Limit extends to, this is a formula and solla kudadu, this is called a result. A power n x minus a n into a power n minus 1. Now listen here, please. Ipo enna pannalam, x tends to 1 illaya, I can write this as limit x cube plus, sorry, 7 plus x cube maathi podal thappilla da irundhal appadiye adhe format la poduvom tends to 8. Now we'll get 7 plus x cube whole power 1/3 minus 8 power 1/3 divided by 7 plus x cube minus 8. Okay, next one. Limit, listen here, x tends to 1. If the x cube minus 1 is clear, that is a formula. A cube minus b cube. Can anyone from boys say? What is a cube minus b cube? Boys. A square minus Manikam. B square plus 2a. 2a b la simple problem ba a minus b into a square plus ab plus b square ba idana formula nee solradhu a minus b the whole cube inda formula da theva appo x cube minus 1 eppadi polana x minus 1 into x square plus x plus 1 divided by x minus 1 ena you can cancel this two minus limit x cube parunga ipo enna maarichu 3 plus x square x tends to 1, 3 plus x square tends to 4. We can write this as 3 plus x square the whole power 1/2 minus 4 power 1/2 divided by 3 plus x square minus 4 multiplied by limit x tends to 1, x square minus 1. Yeah? You can write this as x square minus 1. Every day, x minus 1 into x plus 1. Divided by x minus 1. x minus 1 cancel. So, இதுக்கு நிறைய JE problems எல்லாம் கூட போட போறேன். Additional problems sir. With respect to உங்களுடைய textbook இல்லாம in-text problems sir. இப்ப பாருங்க இதெல்லாம் cancel பண்ணியாச்சு. இப்போ you can apply the limit here. பாரு x இருக்க வேண்டிய இடத்துல 7 plus x cube இருக்கு. A இருக்க வேண்டிய இடத்துல 8 இருக்கு. N இருக்க வேண்டிய இடத்துல 1/2. You can apply the formula. Here n is 1/3. Therefore 1/3. A power n minus 1. Your A is 8. Power 1/3 minus 1. Now you apply x tends to 1 here. About 1 square. 1 plus 1 plus 1. 3. Multiplied by 3. Minus. Here your n is 1/2. In place of A, what we have? 4. N minus 1. That is 1/2 minus 1. You put x tends to 1. X is 1 plus 1, which is equals to 2. Now you cancel this 2, 2. Cancel this 3, 3. We have 8 power 1/3 minus 1. Minus 3, yeah? 1 minus 3, minus 2/3. Minus 4 power minus 1/2. You can write this as 1 divided by 8 power 2/3. Because minus k on the plus side only, yeah? Adhe pola inga minus 1 divided by 4 power 1/2. We'll get 1 divided by 2 cube whole power 2/3 minus 1 divided by 2 square whole power 1/2. Now what we'll get? See what we'll get? Paranga enna kuttirukanga last. So we'll get last thing is
இப்போ யூ கேன் கேன்சல் திஸ் 3 கேன்சல் பண்ணிடலாம் 2 கேன்சல் பண்ணிடலாம் அப்போ 1 டிவைடட் பை 2 ஸ்கொயர் 4 மைனஸ் 1 டிவைடட் பை 2 இல்லையா வில் கெட் த ஆன்சர் இப்போ ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டோம் பாருங்க 1/4 மைனஸ் 1/2 இப்போ எல்சிஎம் எடுத்தானே வரும் தட் இஸ் யுவர் எல்சிஎம் இஸ் 4 1 மைனஸ் 2 கரெக்டா 4 இஸ் த எல்சிஎம் அப்போ 1 மைனஸ் 2 வில் கெட் மைனஸ் 1/2 தட் இஸ் த ஆன்சர் எவ்வளவு சிம்பிள் வேல யார் எப்படி சொல்லி கொடுத்தாலும் பரவாயில்ல திஸ் இஸ் த ஒன்லி சிமிலர் வே சில பேர் மாத்திரம் சொல்லியிருப்பான் இந்த இதுவையும் இதே ஃபார்மேட்ல கொண்டு போவோம் யூ வில் கெட் கன்ஃபியூஸ் ரெண்டுத்தையும் மட்டும் இதுவையும் அந்த மெயினான ஒன்னையும் மட்டும் இந்த ஃபார்முலால அப்ளை பண்ணு மீதெல்லாம் டைரக்ட் மெத்தட்ல கொண்டு போயிடு இது ரெண்டுத்தையும் ஈஸியா நீ சிம்பிளிஃபை பண்ணி ஆன்சர் கொண்டு வந்துடலாம் எனி டவுட் ஸ்டூடெண்ட்ஸ் பிளீஸ் கம் ஆன் குயிக் நம்ம மோர் ப்ராப்ளம்ஸ் ஐ ஹாவ் டு சால்வ் டுடே ஆல்ரெடி 5 மினிட்ஸ் sitting there which okay we are moving to next problem finished yes sir next one evaluate again the same formula da apply panna porom most of the problems adhu da ungalukku varum evaluate limit extends to 2 evaluate limit extends to 2 2 minus square root of x plus 2 divided by cube root of 2 minus cube root of 4 minus x cube root of 4 minus x so இப்போ நான் என்ன பண்ண போறேன் 2 minus root x plus 2 3 root of cube root of minus 3 root minus x ன்னு இருக்கு இல்லையா so இப்போ நான் என்ன பண்ணலாம் இத just ஒரு சிம்பிளிஃபிகேஷனா மாத்த போறேன் பாருங்க root frontல இருக்கா root frontல இருக்கு root of x plus 2 இத அப்படியே மாத்திடலாம் இப்படி மாத்தறதுனால என்ன சேஞ்ச் ஆக போறது limit extends to 2 minus of இது என்ன மாறிடுனா ரூட் ஆஃப் எக்ஸ் பிளஸ் டூ ரூட் ஆஃப் எக்ஸ் பிளஸ் டூ என்ன பண்ணலாம் எக்ஸ் பிளஸ் டூ ஹோல் பவர் 1/2 மைனஸ் 2 ஏற்கனவே சொன்னா 1/2 எப்படிமா போடலாம் 2 எப்படி போடலாம் 1/2 பவர்ல போடணும்னா வி கேன் ரைட் திஸ் அஸ் 4 பவர் 1/2 சிமிலர்லி யூ மேக் இட் மைனஸ் அப்ப மைனஸ் ஃப்ரண்ட்ல வந்துடும் பிளஸ் பின்னாடி போயிடும் கியூப் ரூட் ஆஃப் யூ கேன் ரைட் திஸ் அஸ் 4 மைனஸ் எக்ஸ் ஹோல் பவர் 1/3 2 power 1/3 ரொம்ப ஈஸியா சிம்பிளா முடிஞ்சு அவனே டைரக்டா கொடுத்துட்டான் இல்லையா 4 மைனஸ் அப்ப ஆல்ரெடி இங்க ஒரு மைனஸ் இருக்கனால மைனஸை கேன்சல் பண்ணிடலாம் வில் கெட் வாட் வில் கெட் திஸ் அஸ் என்ன கிடைக்குது எனக்கு லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு 2 வில் கெட் x plus 2 ஹோல் பவர் 1/2 மைனஸ் 4 பவர் 1/2 டிவைடட் பை 4 பவர் x நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் ஃபார்முலா பாருங்க லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு a x பவர் n மைனஸ் a பவர் n divided by x minus 1 then only I can use this formula appo rendutlume both numerator and denominator la rendume edhume illa illaya appo na thani thaniya pirichiren limit extends to 2 x plus 2 whole power 1/2 minus 4 power 1/2 kida x minus a venum x ku badala inga x plus 2 irukku a ku badala minus 4 irukku I can put x plus 2 minus 4 x plus 2 minus 4 நம்ம சும்மா போடக்கூடாது எக்ஸ் பிளஸ் டூ மைனஸ் ஃபோர் போட்டோம்னா மேல போட்டோம்னா கீழே ஒன்று போடணும் இல்லையா அப்போ எக்ஸ் பிளஸ் டூ மைனஸ் ஃபோர் அதே போல நெக்ஸ்ட் டிவைடட் பை லிமிட் எக்ஸ் டென்ஸ் டு டூ இங்க பாருங்க என்ன இருக்குன்னு பாருங்க 4 மைனஸ் எக்ஸ் ஹோல் பவர் 1/3 மைனஸ் 2 பவர் 1/3 டிவைடட் பை வி வாண்ட் டு ரைட் 4 மைனஸ் எக்ஸ் மைனஸ் என்ன கிடைக்கும் பாருங்க 2 போனோம் இப்போ இங்க அதே மாதிரி சிம்பிளிஃபை பண்ணி பாருங்க 4 மைனஸ் எக்ஸ் மைனஸ் 2 இப்போ இதை பார்த்தீங்கன்னா வில் கெட் லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு 2 ஃபர்ஸ்ட் ஒன் எக்ஸ் பிளஸ் 2 ஹோல் பவர் 1/2 மைனஸ் 4 பவர் 1/2 சிம்பிளா கிடைச்சிருச்சு போன வாட்டி மாதிரி ரூல் ஈஸி யூ கேன் அப்ளை ஒன்லி இதை மட்டும் நான் மாத்தணும் எக்ஸ் பிளஸ் 2 4 மாத்தணும் இப்போ இங்க பாருங்க இதை மல்டிப்ளை பண்ணி பாருங்க எக்ஸ் பிளஸ் 2 பண்ணா எக்ஸ் மைனஸ் 2 அடுத்தது பாருங்க கீழே அதே போல லிமிட்
எக்ஸ் டென்ஸ் டு என்ன நடக்குதுன்னு பாருங்க, ஒரு சிம்பிளான ஒரு விஷயம் நடக்கும் போது, ஃபோர் மைனஸ் எக்ஸ் ஹோல் பவர் ஒன் பை த்ரீ மைனஸ் டூ பவர் ஒன் பை த்ரீ டிவைடட் பை ஃபோர் மைனஸ் எக்ஸ் மைனஸ் டூ. இங்க என்ன நடக்கும் தெரியுமா பாருங்க, ஃபோர் மைனஸ் எக்ஸ் என்ன விஷயம் இங்க பாருங்க, சிம்பிளிஃபை பண்ணி யாரா ஒருத்தர் சொல்லுங்க ஆன்சர். ஃபோர் மைனஸ் டூ இஸ் டூ, மைனஸ் எக்ஸ் வரும். நான் இப்ப சிம்பிளா மைனஸ் முன்னாடி போட்டேன்னா தட் பிகம்ஸ் எக்ஸ் மைனஸ் டூ. அப்போ இந்த எக்ஸ் மைனஸ் டூ இந்த எக்ஸ் மைனஸ் டூ கெட் கேன்சல். அப்ப முன்னாடி எடுத்த உடனே என்ன சிம்பிள் போட்டுடலாம், மைனஸ், ஏன்னா ஒரு மைனஸ் மட்டும் இருக்கு. இப்போ நீங்க இந்த லிமிட்டை மட்டும் சேஞ்ச் பண்ணணும், ஏன்னா இவனை மாதிரி அவன் மேட்ச் ஆகணும், இதே ஃபார்முலால வரணும், எக்ஸ் டென்ஸ் டு ஏ தான் வரணும். இங்க ஏ ஃபோர் இருக்கான், இப்ப எக்ஸ் டென்ஸ் டு டூன்னு கொடுத்துருக்காங்க, எனக்கு தேவை எக்ஸ் பிளஸ் டூ. அப்ப எக்ஸ் பிளஸ் டூ டென்ஸ் டு ஃபோர், ஐ கேன் ரைட் திஸ் அஸ் லிமிட் எக்ஸ் பிளஸ் டூ டென்ஸ் டு ஃபோர், எக்ஸ் பிளஸ் டூ ஹோல் பவர் ஒன் பை டூ மைனஸ் ஃபோர் பவர் ஒன் பை டூ டிவைடட் பை எக்ஸ் பிளஸ் டூ மைனஸ் ஃபோர். அது அதே போல இங்க ஃபோர் மைனஸ் எக்ஸ் வேணும், எனக்கு எக்ஸ் டென்ஸ் டு டூ தான் கொடுத்துருக்காங்க, ஐ வாண்ட் டு ஃபைண்ட் அவுட் ஃபோர் மைனஸ் எக்ஸ் டென்ஸ் டூ, தட் இஸ் கால்டு ஃபோர் மைனஸ் டூ வில் கெட் விச் டென்ஸ் டு டூ இல்லையா. ஸோ அதனால டூ கீழே போடலாம். அப்ப லிமிட் எக்ஸ் டென்ஸ் டூ இல்ல சாரி ஃபோர் மைனஸ் எக்ஸ் டென்ஸ் டூ டூ, அப்போ எக்ஸ் பிளஸ் சாரி ஃபோர் மைனஸ் எக்ஸ் ஹோல் பவர் ஒன் பை த்ரீ மைனஸ் டூ பவர் ஒன் பை த்ரீ ஃபோர் மைனஸ் எக்ஸ் மைனஸ் டூ. அப்ப மேட்ச் ஆச்சு பாருங்க. நவ் யூ கம்பேர் in place of x we have x plus 2, in place of x we have x plus 2, in place of a we have 4, here is also 4. n எப்படி வர இருக்கலாம் இல்லையா, அப்ப n தெரிஞ்சிச்சு, இந்த இடத்துல n is 1 by 2, you can apply the formula right, minus of n is 1 by 2 into a is 4 power 1 by 2 minus 1, use the formula. எல்லாருக்கும் புரியும் நினைக்கிறேன், ஒருவேளை நீங்க இது வரைக்கும் தெரிஞ்சீங்கன்னா தயவுசெய்து தெரிஞ்சுங்க, ஒன் ஆஃப் த இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் க்வெஸ்சன் இந்த எக்ஸசைஸ்லயே. இந்த மாதிரி க்வெஸ்சன்ஸ் தான் வரும், எப்படி கேட்டாலும் போட்டுடலாம். ஜேஇ மெயின்ல கூட நம்மளுக்கு ரொம்ப முக்கியமா வரும். இப்ப பாருங்க அடுத்தது ஃபோர் மைனஸ் எக்ஸ் இருக்கா, எக்ஸுக்கு பதிலாக அங்க ஃபோர் மைனஸ் எக்ஸ் இருக்கு, கரெக்ட். டென்ஸ் டு டூ, ஏக்கு பதிலாக டூ இருக்கு, என் வந்து ஒன் பை த்ரீ இன்டு ஏ தான் முக்கியம், டூ பவர் ஒன் பை த்ரீ மைனஸ் ஒன். நவ் ஐ கேன் கெட் மைனஸ் ஒன் பை டூ, ஒன் பை த்ரீ அப்படியே உல்டா போட்டா த்ரீ பை ஒன் மல்டிப்ளைட் பை 4 power 1 by 2 minus 1 will get 4 power minus 1 by 2. It is 2 power minus 2 by 3. சரிங்களா? We'll get minus 3 by 2 into 4 power 1 by 2. கீழ கொண்டு வந்துருங்க, இதை மேல கொண்டு போய் 2 power 2 by 3, 4 power 1 by 2. இப்ப எதை எப்படி போடலாம் தெரியுங்களா? Rub this. First, இதை மட்டும் நான் ரப் பண்றேன். இப்ப நெக்ஸ்ட் ஸ்டெப்ல பாருங்க. I can write this as 4 power 2 by 2 power 2 by 3, yeah? We can write this as minus 3 by 2 into 2 power 2 by 3. எல்லாரும் கவனிங்க, 2 power 2 by 3 அப்படி போடலாம், 2 power 1 into 2 power 1 by 3 போடலாமா, கரெக்டா? தப்பு இல்ல, 2 power 4 by 3 ஆயிடும்ல, எனக்கு தேவை அங்க மேல என்ன இருக்கு, 2 power 2 by 3 தான் இருக்கு. You can write this as, இது எப்படி போடலாம்னா, 4 power 1 by 3. Is it right? You know, 2 square power 3, 1 by 3 bola. About 2 square 4, 4 power 1 by 3. In the keelan argna, 4 power 1 by 2. Even now, next step la, minus 3 by 2. Rende me ore maar rage. Indices and search. About we have to subtract this 1 by 3 and 1 by 2 was subtract panalo. We'll get this as minus 3 by 2 into 4 power LCM artha 6. இல்லையா, 2 மைனஸ் 3 விச் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் 1 பை 6. அதர்வைஸ் வி கேன் ரைட் திஸ் அஸ் 3 பை 2 இன்டு 4 பவர் 1 பை 6 இஸ் த ஆன்சர். நீங்க எப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாலும் போதும், எவ்வளவு ஈஸி பாருங்க. லாஸ்ட் ஸ்டெம் அப்படியே ஃபாலோ பண்ணாம இருக்கு, எனக்கு தெரிஞ்சு ஒரு ஸ்டெப் அதோட ஈஸி தான் இது, அப்படிதானே தாரிகா, அப்படிதானே நிரஞ்சனா, யஷ்வந்திகா இல்லையா, யுவஸ்ரீயா, யுவராணி, புரியுதாமா எல்லாருக்கும் போலாம் அடுத்த ஸ்டெம். Yes, sir. Right. Thank you. கொஞ்சம் ஃபாஸ்டா சொன்னீங்கன்னா நான் அடுத்த சம் போயிடுவேன். லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு ஜீரோ, நெக்ஸ்ட் ஒன். லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு ஜீரோ, த நெக்ஸ்ட் ப்ராப்ளம். லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு ஜீரோ முடிஞ்சா கண்டினியூட்டியா ஸ்டார்ட் பண்ணலான்னு பார்த்தேன், பரவாயில்ல, இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் முடிச்சிடலாம். ரைட், இவாலுவேட் லிமிட்
x tends to 0. Evaluate limit x tends to 0. Square root of 1 plus x square minus 1 divided by x. Divided by x. கண்டிப்பா மேல பார்த்தா 1 பிளஸ் எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு மைனஸ் 1 இருக்கு. அந்த ஃபார்மெட்ல கொண்டு வரணும். நான் வேற இதே ஃபார்மெட் தான் எனக்கு எல்லாத்தையும் கொண்டு வரணும்னு ஆசைப்படுறேன். அப்ப என்ன செய்யலாம், எனி ஐடியா? பாருங்க மேல எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு, அப்ப கண்டிப்பா கீழே எக்ஸ் ஸ்கொயர் வரணும். நான் ஒரே ஐடியா, எவ்வளவு சிம்பிளான ப்ராப்ளம்ன்றத பாருங்க. எக்ஸ மல்டிப்ளை பண்றேன், டிவைட் பண்றேன். அப்ப ஐ கேன் ரைட் திஸ் அஸ் 1 பிளஸ் எக்ஸ் ஸ்கொயர் ஹோல் பவர் 1/2 மைனஸ் 1. ஒன் பவர் எது போட்டாலும் பிரச்சனையே கிடையாது, அதனால 1/2. இங்க எக்ஸால மல்டிப்ளை பண்ணதுனால எக்ஸால டிவைட் பண்றேன், எக்ஸ் ஸ்கொயர் கிடைக்குது. ஆனா இங்க பாத்தீங்கன்னா 1 பிளஸ் எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்க மைனஸ் 1 இருக்குது. அப்ப நான் என்ன செஞ்சிருக்கிறேன், எக்ஸ் ஸ்கொயர் ஆல்ரெடி அங்க இருக்குதுமா, 1 மல்டிப்ளை பண்ணி 1 டிஃபரன்ஷியேட் பண்ணி சப்ராக்ட் பண்ணிருக்கேன், அதனால பிரச்சனையே கிடையாது. இப்ப இந்த ஃபார்மட் ஈஸியா வந்துருச்சு எனக்கு. யூசிங் த அல்ஜிப்ரா ஆஃப் த லிமிட்ஸ் ரெண்டா பிரிச்சு போடுவேன். லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு ஜீரோ இன்டூ எக்ஸ், இது எப்படி பிரிச்சு போடுவேன், லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு ஜீரோ. அப்ப எக்ஸ் ஜீரோனா 1 பிளஸ் எக்ஸ் ஸ்கொயர் உடைய வேல்யூ 1. அப்ப ஐ கேன் ரைட் திஸ் 1 பிளஸ் எக்ஸ் ஸ்கொயர் டென்ஸ் டு 1. யூ கேன் ரைட் 1 பிளஸ் எக்ஸ் ஸ்கொயர் ஹோல் பவர் 1/2 மைனஸ் 1 பவர் 1/2 1 பிளஸ் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 1. இது ஒரு 2 மார்க் க்வெஸ்சன் தான். இப்ப இதுக்கு யூ கேன் அப்ளை திஸ் ஃபார்முலா. பாருங்க எக்ஸ் இருக்க வேண்டிய இடத்துல 1 பிளஸ் எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு, அப்ப ஏ இருக்க வேண்டிய இடத்துல 1 இருக்குது, என் இருக்க வேண்டிய இடத்துல 1/2. அப்ப ஈஸியா நீ அப்ளை பண்ற 1/2 இன்டு 1 பவர் 1/2 மைனஸ் 1. இதை சிம்பிளிஃபை எல்லாம் பண்ணி வேஸ்ட் பண்ணாத டைம். அதுக்கு முன்னாடி ஒன்னு இருக்கு பாத்தியா, எக்ஸ் டென்ஸ் டு 0. இப்ப எக்ஸுக்கு பதிலா 0 போடுவேன், அப்போ ஹோல் டேர்மே கொலாப்ஸ் ஆயிடுச்சு. அப்போ ஒரு இடத்துல மல்டிபிளிகேஷன் 0 இருந்தாலே அந்த ஹோல் டேர்ம் பிகம் 0. தட் இஸ் ஆன்சர். இந்த மாதிரி தான் 1 மார்க் குவெஸ்டன்ல கேட்பாங்க. பிளீஸ் டேக் டவுன். Square root of x minus 1 minus 2 divided by x minus 5. சரியா? இத நான் வந்து ரெண்டு முறையில போடலாம். எனக்கு ஈஸியா சொல்லணும்னா ரெண்டு முறை இருக்கு. ஒன்னு வந்து இப்ப நான் போட்டேன் இல்லையா, லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு ஏ எக்ஸ் பவர் என் மைனஸ் ஏ பவர் என், அதை கூட போடலாம். ஆனா அதோட சிம்பிளான ஒரு மெத்தட் உங்களுக்கு நான் டீச் பண்றேன். இதுக்கு பேர் என்னன்னா ரேஷனலைசேஷன் மெத்தட். நான் எதுக்கு வந்து எடுத்திங் எட்டிங் சொன்னேன், மெத்தட் ஆஃப் லிமிட்ஸ். நிறைய மெத்தட்ஸ் இருக்கு. ஸ்டாண்டர்ட் லிமிட்டை யூஸ் பண்ணி போடுற மெத்தடும் இருக்கு, ரேஷனலைசேஷன் மெத்தட யூஸ் பண்றதும் இருக்கு, ஃபேக்டரைசேஷன் பண்றதும் இருக்குது, இன்ஃபினிட்டியை சப்ஸ்டியூட் பண்ணி போடுறதும் இருக்குது. அதுல ஒரு மெத்தட் இந்த மெத்தட் ரேஷனலைசேஷன். அதாவது நீங்க கான்ஜுகேட்னு சொல்லுவீங்க, படிச்சிருக்கீங்க, வேற ஒன்றும் இல்லை. இந்த ரூட் எக்ஸ் மைனஸ் 1 வந்தால் அதை ரூட் எக்ஸ் மைனஸ் பிளஸ் 2. நீ மேல என்ன போடுறீங்களோ அதே தான் வரணும், ரூட் எக்ஸ் மைனஸ் 1 பிளஸ் 2. நீங்க இதே வந்து அந்த மெத்தட்ல போடலாம். நான் சொன்னேன் இல்லையா எக்ஸ் பவர் என், இதை கூட அப்படியே கொண்டு வரலாம். எக்ஸ் மைனஸ் 1 ஹோல் பவர் 1/2 மைனஸ் 2 பவர் 1/2. என்னவா காஞ்சுகேஷனா சார்? காஞ்சுகேஷன் ரேஷனலைசேஷன் சொல்லணும். அப்படியே கொண்டு வந்துட்டு இந்த இடத்துல அப்படியே மாத்தலாம். எக்ஸ் மைனஸ் 4 இருக்கு இல்லையா, எனக்கு தேவை எக்ஸ் மைனஸ் 1 மைனஸ் 4. இப்படி கொண்டு வந்துடலாமே. அப்ப அந்த ஃபார்மட் வந்துருச்சா, எக்ஸ் மைனஸ் 1 ஹோல் பவர் 4. நீங்க எப்படி அப்ளை பண்ணலாம், லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு 5. அப்ப எக்ஸ் மைனஸ் 1ன்றது என்ன மாறிடுனா எக்ஸ் மைனஸ் 1 டென்ஸ் டு 4னு வந்துடும். அப்ப எக்ஸ் இருக்கிற இடத்துல எக்ஸ் மைனஸ் 1, இன் பிளேஸ் ஆஃப் ஏ வி ஹேவ் 4, இன் பிளேஸ் ஆஃப் என் வி ஹேவ் 1/2. அப்ப டைரக்டா ஃபார்முலா பண்ணலாம், 1/2 ஹோல் பவர் 4 பவர் 1/2 மைனஸ் 1. வில் கெட் 1/2 4 பவர் 1/2 மைனஸ் 1 மைனஸ் 1/2 1/2 டிவைடட் பை 4 ஸ்கொயர் ரூட் ஆஃப் 4. அப்ப ஆன்சர் இஸ் 1/4. வில் கெட் தி ஆன்சர். இது ஒரு மெத்தட். எது ஈஸியா இருக்கோ அதை ஃபாலோ பண்ணு. உனக்கு இந்த ரேஷனலைசேஷன் தெரிஞ்சுக்கணும் இல்லையா. இது பாருங்க,
நிறைய சமயத்துல இது ரொம்ப கை கொடுக்கும், ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும், ரொம்ப டக்கு டக்கு டக்குன்னு போடுறலாம். ஏ பிளஸ் பி ஏ மைனஸ் பி, ஏ ஸ்கொயர் ரூட் போயிடும், எக்ஸ் மைனஸ் ஒன் மைனஸ் டூ ஸ்கொயர் மைனஸ் போர் டிவைடட் பை எக்ஸ் மைனஸ் ஃபைவ் இன்டு ஸ்கொயர் ரூட் ஆஃப் எக்ஸ் மைனஸ் ஒன் பிளஸ் டூ. நவ் வில் கெட் லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு ஃபைவ். இங்க மேல ஆட் பண்ண என்ன வரும் உங்களுக்கு, எக்ஸ் மைனஸ் ஃபைவ் டிவைடட் பை ஆட் பண்ண எக்ஸ் மைனஸ் ஃபைவ் இன்டு ஸ்கொயர் ரூட் ஆஃப் எக்ஸ் மைனஸ் ஒன் பிளஸ் டூ. இது ரெண்டும் கேன்சல் ஆகிடும். மேல ஒன் டிவைடட் பை எக்ஸ். இப்போ எக்ஸ் எங்க இருக்கும், இன் பிளேஸ் ஆஃப் எக்ஸ் யூ ஹேவ் டு புட் ஃபோர். ஒன் டிவைடட் பை ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஃபைவ் மைனஸ் ஒன் ஃபோர். ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஃபோர் இஸ் டூ, டூ பை டூ ஒன் பை டூ. யூ கேன் வாட் எவர் மெத்தட் யூ லைக் யூ கேன் டூ ஸ்டூடெண்ட்ஸ். எனக்கு இது ஐ கேன் ப்ரிஃபர் திஸ் ஒன் சரிங்களா, அதுவும் பண்ணலாம். ரெண்டுமே எனக்கு ஈஸி தான், பட் டைம் சேவ்னு சொல்லும் போது இதுதான் டைம் சேவ். ஓகேவா, நீங்க ஃபார்முலா எழுதி போறது உனக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த மெத்தட நீ ஃபாலோ பண்ண. ஓகே, வி வில் மூவ் ஆன் டு தி நெக்ஸ்ட் ப்ராப்ளம். லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு ஜீரோ. ஓகேவா, கேர்ள்ஸ் எல்லாம் வாயை திறக்க மாட்டீங்களே, எனக்கு புரிஞ்சதுனால தான் சந்தோஷம். சார் வர ஒன் வீக்கா அவுட் ஆஃப் ஸ்டேஷன் இருந்தேன், டூ டேஸ் பேக் தான் நேற்று தான் வந்தேன், நேற்று தான் கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணிருக்கிறேன். ஸோ அதனால கொஞ்சம் கவனமா நீங்க கவனிச்சிங்க, கொஞ்சம் ஃபயரா தான் இருக்கிறேன். சேலம்ல போயிட்டு வந்த ஒரு டிஆர்பி கிளாஸுக்காக, ஸோ அதனால தான் லாஸ்ட் வீக் உங்களை கிளாஸ் எடுக்க முடியல. ஐ எம் வெரி சாரி. கேன் யூ ஹியர் மை வாய்ஸ்? திடீர்னு ஒரு இது டவுன் ஆன மாதிரி இருந்துச்சு. ஓகேமா, நெக்ஸ்ட் ப்ராப்ளம். லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு ஜீரோ. லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு ஜீரோ. ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஒன் மைனஸ் எக்ஸ் மைனஸ் ஒன் டிவைடட் பை மைனஸ் ஒன் டிவைடட் பை எக்ஸ் ஸ்கொயர். எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸ் ஸ்கொயர் ரைட், ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஒன் டிவைடட் பை எக்ஸ் ஸ்கொயர். யாராவது இது எந்த மெத்தட்ல போடலாம்னு சொல்ல முடியுமா? இதே போலதான் ரெண்டு மெத்தட்ல உங்களுக்கு எந்த ஆசையா இருக்கு, எந்த கான்ஜுகேட்டே போடலாமா? ரைட், ரெண்டு மெத்தட்லயே போடலாம். ஒன் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு, எக்ஸால மல்டிப்ளை பண்ணீங்கன்னா இது டிவைட்ல பண்ணீங்கன்னா ஒன்னும் இல்ல கேன்சல் ஆயிடும். இப்ப நீ காஞ்சுகேட்டர் காசப்பட்டதுனால காஞ்சுகேட்டர் சொல்றேன். ரூட் ஆஃப் ஒன் மைனஸ் எக்ஸ் பிளஸ் ஒன் டிவைடட் பை ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஒன் மைனஸ் எக்ஸ் இல்லையா பிளஸ் ஒன். நவ் லிசன், வி கேன் ரைட் திஸ் அஸ் லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு ஜீரோ. ஸ்கொயர் ரூட் ஆஃப் இது ஏ பிளஸ் பி த ஹோல் ஸ்கொயர், ஏ மைனஸ் பி த ஹோல் ஏ மைனஸ் ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர். ஐ கேன் ரைட் திஸ் அஸ் ஒன் மைனஸ் எக்ஸ் minus 1 square, I'll get minus divided by x square into root of 1 minus x plus 1. Yeah, sorry, bracket kula idu root kula varakudadu plus 1. Now you can write this as limit extends to 0. 1 minus n, 1 1 cancel aiduma, simply we have minus x divided by x square. Yeah, unnor limit ah inga form pannala, limit extends to using the algebra limit divided by appo inge or part kudutra median irukke inge part root of 1 minus x plus 1. Ipo nalla gavanikano, limit extends to 0, x x cancel aayidu, minus veliye kondu vandata we have 1 by x. In the 1 by x indrathu it's a rectangular parabola, ipdi irukku curve, idhu dhaan the 1 by x. Neenga analytical geometry la padichirundha theriyum xy equal to c nu varum, y is equal to c by x, இந்த மாதிரி ஒரு curve. அதாவது இது ஒருபோதும் டச் பண்ணாது. இப்ப நான் ரைட் ஹேண்ட்ல இருந்து லிமிட் ஏற்கனவே நிறைய கிராஃப் கொண்டு கொடுத்து ஸ்கெட்ச், நான் ரைட் ஹேண்ட்ல இருந்து லிமிட் வந்ததுன்னா அது வந்து இன்ஃபினிட்டியில போய் முடியும். அதே போல நான் லெஃப்ட் ஹேண்ட்ல இருந்து லிமிட் வரேன் அப்படின்னா இது மைனஸ் இன்ஃபினிட்டியில போய் முடியும். இது ஒரு கேஸ். சார் நான் ஒவ்வொரு தட்டையும் இந்த கிராஃப போட்டிருக்க முடியுமா? தேவையே இல்லை. இப்ப நீ இங்க x க்கு போல ஜீரோ போட்டீங்கன்னா என்ன கிடைக்கும்? எக்ஸுக்கு போல ஜீரோ போட்டா என்னமா கிடைக்கும் நீங்க சொல்லுங்கப்பா. இன்ஃபினிட்டி, யூ வில் கெட் இன்ஃபினிட்டி. அப்ப இன்ஃபினிட்டினா அன்டிஃபைன்ட், இதுக்கு மதிப்பே கிடையாதுன்னு அர்த்தம். இப்போ அதுக்கு வேல்யூவே இல்லை, கண்டே பிடிக்க முடியாதுன்னு அர்த்தம். அதுதான் அன்டிட்டர்மைண்ட் இல்லையா, அன்டிஃபைன்ட். சாரி, இப்ப எக்ஸுக்கு போல நீங்க ஜீரோ போடுங்க, ஒன் மைனஸ் ஜீரோ ஒன், அப்போ ஒன் பை டூ வரும் இல்ல. எனக்கு இதை பத்தினா கவலையே கிடையாது. இந்த இடத்துல இன்ஃபினிட்டி வந்துருச்சுனால நீ ஆன்சர் இன்ஃபினிட்டின்னு போடக்கூடாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்க ஒரு லிமிட் என்று சொன்னால் இட் ஷுட் ஹேவ் அ ஃபைனட் வேல்யூ, ஜீரோ கூட வரலாம் பட் அன்டிஃபைன்ட் வரக்கூடாது. அப்ப தேர்ஃபோர் என்ன சொல்லலாம், ஹியர் த லிமிட் டஸ் நாட் எக்ஸிஸ்ட், ஹியர் த லிமிட் டஸ் நாட் எக்ஸிஸ்ட். எல்லாம் புரிஞ்சுக்கோ,
இந்த மாதிரி சம் வந்தா இன்ஃபினிட்டின் போட்டு வராத டஸ் நாட் எக்ஸிஸ்ட் சொல்லு. ஏன்னா as as x tends to 0 இல்லையா, இப்ப x உடைய வேல்யூ மைனஸ் இருக்கு, அப்ப x tends to உங்களுடைய லிமிட் tends to இப்படி போடுங்க, லிமிட் f of x tends to minus infinity, ஆகவே லிமிட் டஸ் நாட் எக்ஸிஸ்ட். எல்லாம் புரிஞ்சிருச்சா சார்? வேகமா போறோம்னா காரணம் இருக்கு, இதுக்குள்ள டைம் வேஸ்ட் பண்ணிட்டே இருக்க கூடாது இல்லையா. கொஞ்சம் குயிக்கா போயிட்டு இருக்கேன். ஓகே, மூவிங் ஆன் டு தி நெக்ஸ்ட் ப்ராப்ளம், மூவிங் ஆன் டு தி நெக்ஸ்ட் ஒன். நெக்ஸ்ட் இந்த மெத்தட் நீங்களே சொல்லுங்க மகளா, இது எப்படி போடலான்ட்டு. நெக்ஸ்ட் ஒன், வாட் இஸ் தி நெக்ஸ்ட் மெத்தட்? லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு ஏ, லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு ஏ, ஸ்கொயர் ரூட் ஆஃப் எக்ஸ் மைனஸ் பி minus square root of a minus b divided by x square minus a square. எது போட்டா ஈஸியா இருக்கும்? ரெண்டு ஃபார்முல போடலாம், உங்களுக்கு எது வேணுமோ அதன் படி நான் போட போறேன். கேர்ள்ஸுக்கு இந்த ஆப்ஷன், இந்த சாய்ஸ் எந்த மெத்தட்ல போடலாமா? ஸ்டாண்டர்ட் யூஸ் பை போடலாமா, ரேஷனலைசேஷன் யூஸ் பண்ணிடலாமா, வேற எதாவது மெத்தட்ல போடலாமா? கேர்ள்ஸ் யஸ்வந்திகா, எந்த மெத்தட் சொல்லுங்களேன்? நிரஞ்சனா, யுவஸ்ரீ, தாரிகா, கேர்ள்ஸ் யாரா ஒருத்தர் டக்குன்னு சொல்லுங்க, போடலாம். எந்த மெத்தட் போடலாமா? என்னமா ரேஷனலைசேஷன்ல போடலாமா? ஓகே, ரிசல்ட் யூஸ் பண்ணி போடலாமா? சொல்லுங்க எந்த மெத்தட்ல போடலாம்? கம் ஆன் குயிக்மா. எடுக்க முடியும், இதுக்கு எடுத்தா ஒரு பிரயோஜனமே கிடையாது, ரூட் எதிர்க்கோ அதுக்குதான் எடுக்கணும். அப்போ வில் கெட் லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு ஏ a plus b into a minus b. Square panna na varo x minus b the whole square. Appa square panna veru we'll get x minus b. Idhi na ida square panna veru a minus b divided by x square minus a square into square root of x minus b plus square root of a minus b. Ipo neenga paakame adichiralam, minus b varo, idu plus b varo, rendu cancel pannidalam. Appa simply we have limit extends to a x minus a னு வரும். கீழே பாத்தீங்கன்னா we'll get x minus a into x plus a இல்ல into square root of x minus b plus square root of a minus b. Now you'll get the answer x minus a, x minus a cancel. ஏன்னா இது ஒரு factorization method, இது இருந்தா ரொம்ப danger. Answer 0 by 0 formula அப்ப cancel பண்ணிட்டீங்க. இப்ப x க்கு பதிலா a போடுங்க, எங்க x இருக்கோ அந்த இடத்துல a, a plus a 2a, இங்க a minus b plus a minus b இல்லையா. so இப்ப x plus a into அப்ப multiplication ல இருக்குது, we'll get the answer is 1 by 2a into a minus b plus root a minus b, 2 into root 2, 2 times of square root of a minus b, 2 times of a minus b the multiply பண்ணினா we'll get 1 by 4a into square root of a minus b. எவ்வளவு சிம்பிளா வந்துச்சு. இத சில பேர் அந்த மெத்தட்ல போடுவீங்க, ஈஸி தான், ரொம்ப சூப்பரா தான் இருக்கும், ஆனா இட் வில் டேக் டைம். நீங்க வேணா வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. x மைனஸ் பி ஏ மைனஸ் பி, இப்ப எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஏ ஸ்கொயர் இருக்கு இல்லையா, இத தனியா பிரிச்சுங்க. எக்ஸ் மைனஸ் பின்னு இருக்கு, இங்க எக்ஸ் மைனஸ் ஏன்னு இருக்கு, எனக்கு தேவை எக்ஸ் மைனஸ் ஏ தான். நீங்க அந்த மெத்தட்லயும் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, இல்ல எனக்கு அது வேணா சார், இதை மட்டும் நான் ஃபாலோ பண்றேன்னு ஃபாலோ பண்ணுங்க. நவ் வில் டூ சம் இன்டெக்ஸ் ப்ராப்ளம், பிளீஸ் டேக் டவுன். சரியா, ஆர் யூ ரெடி? குரலே கொடுக்க மாட்டீங்களே, ரெடியா? கேர்ள்ஸ் சொல்லுங்களேன், கேர்ள்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஷார்ப்பா இருப்பீங்க. எஸ் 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 பாய்ஸ் தான் இப்ப டக் டக் டக்குன்னு எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க ஆன்சர். ரைட், இப்ப அடுத்தது பாருங்க.
limit extends to infinity. Limit extends to infinity. அர்த்தம் பாருங்க. Limit extends to infinity. இப்ப இன்ஃபினிட்டி ஒரு ப்ராப்ளம் போடல இல்லையா? இப்ப பாருங்க எப்படி போறோம். லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு இன்ஃபினிட்டி, 2x² பிளஸ் 7x பிளஸ் 3 டிவைடட் பை 2x² மைனஸ் 5x பிளஸ் 3 ஹோல் பவர் x. ஹோல் பவர் x. இந்த சம்ம நம்ம எப்படி போடுறது, ஹவு டு ஹேண்டில், எல்லாமே யூசிங் த ஸ்டாண்டர்ட் லிமிட். நீங்க உங்களுக்கு கொடுத்துருக்கிற இருந்தாலும் நான் மறுபடியும் அதை எழுதி காட்டுறேன் உங்களுக்கு என்ன ஃபார்முலால போடுறது. 2x² பிளஸ் 7x பிளஸ் 3. இப்ப இன்ஃபினிட்டின்னு வந்தாலே அங்க ஒரு சிக்கல் என்ன தெரியுமா, மேல பவர் எக்ஸ் ஒன்னு வந்திருக்கு. இது இல்லைன்னா நீங்க ஹையஸ்ட் டேர்ம் தான் ஆன்சர். இப்ப சப்போஸ் இங்க வரல எதுவுமே கொடுக்கல அப்படின்னா த ஆன்சர் இஸ் என்ன தெரியுமா, 2/2 த கோஎஃபிஷியன்ட் ஆஃப் ஹையஸ்ட் டேர்ம் தட் இஸ் ஈக்குவல் டு 1. அது உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். Dividing throughout by x square பண்ணுவீங்க, 1 by infinity 0 மாறும். The answer என்னவோ coefficient of highest power தான் answer. இங்க மேல x னு ஒன்னு கொடுத்துடாமா, அதுதான் இப்ப பிரச்சனை ஆயிடுச்சு. அப்ப நான் என்ன பண்ணுவோம், இதை factorize பண்றேன். Add பண்ண 7, multiply பண்ண 6. What are the factors? What are the factors? Add பண்ண 7, multiply பண்ண 6. நம்ம 1, 6. I can write this as 6 and 1. இங்க 2 இருக்கிறதுனால I can divide by 2. அப்ப 2 divide பண்ணா 3. ஒரு factor x plus 3. Limit 3, x tends to infinity. 3 and 1 by 2 இல்லையா? I can write this as x plus 3. 1 by 2 நா I can write this as 2x plus 1. அதே போல கீழே பாருங்க. Minus 5 and 6. What are the factors? அதேதான். வேற மாதிரி போயிடும், வேற ஒண்ணும் கிடையாது. மைனஸ் ஃபைவ் பிளஸ் சிக்ஸ் மைனஸ் த்ரீ மைனஸ் த்ரீ. முன்னாடி டூ போடணும், டூ ஆல டிவைட் பண்ணா 1. ஐ கேன் ரைட் திஸ் அஸ் 2x மைனஸ் 3 இன்டூ எக்ஸ் மைனஸ் 1 ஹோல் பவர் எக்ஸ். கரெக்டா? சோ 2x மைனஸ் 3 இன்டூ எக்ஸ் மைனஸ் 1 ஹோல் பவர் எக்ஸ். இப்ப நான் என்ன பண்ண போறேன், எக்ஸ் பிளஸ் 3 இருக்கு இல்லையா, எக்ஸ் பிளஸ் 3 இருக்கு. இன்னொன்னு அப்ப ஐ கேன் ரைட் திஸ் அஸ் 1 மைனஸ் 3 பை 2 இன்டு எக்ஸ். அதே போல எக்ஸ்ல டிவைட் பண்ண என்ன ஆகும், 1 மைனஸ் எக்ஸ். சார் இப்ப சம்பந்தமே இல்லாம எப்படி சார் எக்ஸ்ல டிவைட் பண்ணீங்க? நல்லா கவனிங்க, மேலயும் எக்ஸ்ல டிவைட் பண்ணிருக்கேன், கீழே இதால டிவைட் பண்ணிருக்கேன். நல்லா கவனிங்க, ஐ எம் ஜஸ்ட் டிவைடிங் பை 2x. அப்ப இங்கேயும் அதே மாதிரி ஒரு 2x ஆல டிவைட் பண்ணிருக்கிறேன். இந்த இடத்துல எக்ஸ்ல டிவைட் பண்ணதுனால இங்கேயும் எக்ஸ்ல டிவைட் பண்ணிருக்கேன். இங்க 2x டிவைட் பண்ணதுனால இந்த இடத்துல அப்ப காம்பன்சேட் ஆயிடுச்சு, எந்த பிரச்சனையுமே கிடையாது. இப்ப இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குமா, யாரும் சொல்ல முடியுமா? லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு இன்ஃபினிட்டி, லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு இன்ஃபினிட்டி, 1 பிளஸ் எக்ஸ் பவர் 1 பை எக்ஸ், ஆர் லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு இன்ஃபினிட்டி, 1 பிளஸ் 1 பை எக்ஸ் ஹோல் பவர் எக்ஸ். இதனுடைய வேலை யாரும் சொல்லுங்க பார்க்கலாம். ஜஸ்ட் முன்னாடி ஒரு 4 பேஜோ 10 பேஜோ திருப்பி பார்த்து சொல்லுங்க, வாட் இஸ் த ஆன்சர்? ஒரு லிமிட் கொடுத்துருக்கேன், எக்ஸ் டென்ஸ் டு இன்ஃபினிட்டி, 1 பிளஸ் எக்ஸ் ஹோல் பவர் 1 பை எக்ஸ், அல்லது லிமிட் எக்ஸ் டென்ஸ் டு இன்ஃபினிட்டி, 1 பிளஸ் எக்ஸ் ஹோல் பவர். அதுக்கு தான் இந்த ஸ்டாண்டர்ட் ரிசல்ட்ஸ்ல ரொம்ப முக்கியம். என்னப்பா இ பவர், வெரி குட், இ பவர் ஏமா, சரிங்களா? இ பவர், சாரி, ஏ பை எக்ஸ், ஏ பை எக்ஸ், இ தான் அங்க கொடுத்துருப்பா, இங்க ஏ எக்ஸ் சேர்த்துங்க. அப்ப இ பவர் ஏ, வெறுமையா இருந்தா இ, ஏ பை எக்ஸா இருந்தா இ பவர் ஏ. இங்க எல்லாத்துலயும் ஏ பை எக்ஸ் பாருங்க, இந்த இடத்துல தனித்தனியா பிரிச்சு போடுவோமா? We have limit extends to infinity, x is common. அப்போ 1 plus, நல்லா கவனிக்கணும், 3 by x, இல்லையா? We have 3 by x, அப்போ 3 divided by x, அப்போ whole power x. அதே போல லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு இன்ஃபினிட்டி,
1 plus 1 by 2 into x, 1 by x. அப்ப 1 by 2 power x னு போடுங்களே, அப்படி போடுங்க. 1 by 2 divided by x whole power x divided by limit extends to infinity 1 plus minus 3 by 2 divided by x whole power x limit extends to infinity 1 plus minus 1 by x whole power x. இப்ப ஏ உடைய வேல்யூ தெரிஞ்சிச்சு, இதுக்கு ஏ 3, இதுக்கு ஏ 1 by 2, இதுக்கு ஏ minus 3 by 2, இதுக்கு ஏ வந்து minus 1. You can simply write e power 3 into e power 1 by 2 divided by e power minus 3 by 2 e power minus 1. Now you simplify. Add pannunga. E power 3 plus 1 by 2, 6 plus 1, 7 by 2 divided by e power minus 3 by 2 minus 1 minus 5 by 2 e power minus 5 by 2. Now e power 7 by 2, bring this minus 5 by 2 mele. It becomes 5 plus 5 by 2. Now you get 7 plus 5, what? 12, 12 by 2, which is equals to e power 6. That is your answer. பாருங்க, இதே question ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஜி மெயின்ல கேட்டிருந்த ஒரு question. கேட்கலாம், வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. எந்த சம் எப்ப கேட்பான்னு யாருக்கும் தெரியாது, புரியுதுங்களா? அப்ப நான் ஒன்லி என்ன பண்றேன், மெத்தட்ஸ் ஆஃப் லிமிட்ஸ் தான் அதுக்கு தேவை, இந்த ஃபார்முலா எனக்கு அவ்வளவுதான். இவ யாரு ஒரு கேர்ள் சொன்னீங்க யாருன்னு தெரியல சார், வெறும் ஈனு. கண்டிப்பா நான் போட்ட ஃபார்முலாவுக்கு ஈக்கு தான், ஏன்னா அங்க ஏ கிடையாது. இப்ப இந்த இடத்துல ஏ இருக்கு. நெக்ஸ்ட் ப்ராப்ளம், வி ஆர் மூவிங் இன் டு நெக்ஸ்ட் ப்ராப்ளம். Limit extends to zero. Limit extends to zero. The next one. Limit extends to zero. Limit extends to zero. Limit extends to zero. X into 2 power x minus 1 divided by 1 minus cos x. 1 minus cos x. How to write this? How to solve this? 2 power x minus 1. எல்லாமே நான் கொடுத்த ரிசல்ட் தான். அன்னைக்கு கொடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சதுனால மறந்துருப்பீங்க. You just recollect it. It's very easy for you. பாருங்க இப்ப என்ன பண்ண போறோம், x into 2 power x minus 1 இல்லையா. இப்ப கீழே 1 minus x இருக்கு. இப்ப எனக்கு என்னன்னா, இந்த 1 minus cos x க்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. அப்போ சைன் எக்ஸ் 1 இந்த காஸ் எக்ஸ் வந்தாலே உடனே நீங்க என்ன நான் இந்த சைன் ஸ்கொயர் எக்ஸ் ஃபார்முலா தான். இதை பல முறை நான் உங்களுக்கு எழுதி போடுறேன் பாருங்க, 2 சைன் ஸ்கொயர் எக்ஸ் பை 2. அதே போல 1 பிளஸ் காஸ் எக்ஸ் வந்தா வி கேன் ரைட் திஸ் அஸ் 2 காஸ் ஸ்கொயர் எக்ஸ் பை 2. மறந்துட கூடாது. சம்டைம்ஸ் வெறும் சைன் எக்ஸ் மட்டும் இருக்கு அப்படின்னா வி கேன் ஆஃப் ஆங்கிள் ஃபார்முலா 2 சைன் எக்ஸ் பை 2 காஸ் எக்ஸ் பை 2. இப்போ அதுல எக்ஸ் ஸ்கொயர் வரும் சைன் ஸ்கொயர். அப்ப எனக்கு எக்ஸ் ஸ்கொயர் வரும்பொழுது இந்த இடத்துலயும் எக்ஸ் ஸ்கொயர் வரணும். அப்பதான் நான் அந்த ஃபார்மேட்டை கொண்டு போக முடியும். எந்த ஃபார்மேட், நான் முன்னாடி எல்லாம் போட்ட தெரியுமா, லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு ஜீரோ சைன் எக்ஸ் பை எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு 1. ஆகவே ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன செய்யறேன், லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு ஜீரோ எக்ஸ் ஆல இதை மல்டிப்ளை பண்றேன். திஸ் பிகம்ஸ் எக்ஸ் ஸ்கொயர் 2 பவர் எக்ஸ் மைனஸ் 1. இது எக்ஸ் ஆல மல்டிப்ளை பண்ணதுனால நான் இது எக்ஸ் ஆல டிவைட் பண்றேன். ஐ வில் கெட் எக்ஸ் இன்டு 1 மைனஸ் காஸ் எக்ஸ். 1 மினிட். So 1 minus cos x. Right? Sorry. Sorry, ma. Sorry. Okay. Vandircha? Live vandirtuma? So camera rotate. Right. Now it's okay. It's clear. Yes, sir. Clear, ma? Right. Ilya. Clear, sir. Clear. Right, ma. Right. இப்போ பாருங்க, இப்போ நான் என்ன பண்ண போறேன், ரெண்டு பார்ட்டா இத பிரிக்க போறேன். ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்த 2 பவர் 2 using the algebra of the limits x tends to 0 2 பவர் x minus 1 x னு போச்சறேன். இன்னொன்னு வந்து லிமிட் x tends to 0 x square by 1 minus cos x. The 1 minus cos x na enna formula na 2 sin square x by 2
2 sin square x by 2. இப்போ நீங்க என்ன பண்ணலாம், இத இந்த x ஸ்கொயர கீழே கொண்டு வரலாம். இதுக்கு பாருங்க ஒரு ஃபார்முலா இருக்கு, யாரெல்லாம் சொல்லுங்க பாக்கலாம். இதுக்கு என்ன ஃபார்முலான்னு, லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு 0 a பவர் x மைனஸ் 1 டிவைடட் பை x னா அதனுடைய வேல்யூ என்னது? What is the value of that? Very good, log a. So that is nothing but log a. அப்ப இத சிம்பிளா இதுக்கு வேல்யூ போட்டுறலாமா? This is nothing but log 2. இது முடிஞ்சது. இப்போ இத நீங்க 1 டிவைடட் பை லிமிட் ஃபுல்லாவே கீழே கொண்டு வந்தலாம். லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு 0 2 sin square x by 2 divided by x square. எனக்கு இங்க square இருக்கு, இங்க x square by 4 வேணும். அப்ப நான் 4 ஆல இத டிவைட் பண்றதுனால 4 ஆல மல்டிப்ளை பண்றேன். அப்ப என்ன ஆயிடும், 2 2 கேன்சல் ஆயிடுமா? அப்ப 1 by 2 இங்க கீழ இருக்கும். அப்ப 1 by 2 இருக்கும் இல்லையா? I have 1 by 2. இந்த 1 by 2 reciprocal போனா மேல போயிடும், 2 log 2 போயிருச்சா? இப்ப மீதி என்ன இருக்குன்னு பாரு, 1 divided by I can write this as limit extends to 0 sin x by 2 divided by x by 2 the whole square. அப்ப ஸ்கொயர் பண்ணி பாருங்க, sin square x by 2 வந்துரும், x square by 4 வந்துரும். அப்ப இதனுடைய வேல்யூ என்ன சொல்வீங்க? This is becomes 1. x 0 னா x by 2 tends to 0 தான். அதனால எந்த பிரச்சனையும் இல்ல. அப்ப ஆன்சர் இஸ் 2 log 2. This is your answer. Please take down. Moving into the next problem. Evaluate, next one, evaluate evaluate limit extends to 0 evaluate limit extends to 0 evaluate limit extends to 0 extends to 0 limit extends to 0 sin pi cos square x divided by x square is equal to okay sin pi cos square x divided by x square is equal to என்ன பண்ணலாம் பாருங்க, சைனுக்குள்ளே பை காஸ் ஸ்கொயர் எக்ஸ் வந்துருக்குது. அப்ப நான் என்ன பண்ணனும், பை காஸ் ஸ்கொயர் எக்ஸ் இருக்கு இல்லையா, இந்த காஸ் ஸ்கொயர் எக்ஸ் இப்ப கொஞ்சம் மாத்த போறேன். லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு 0 சைன் பை இன்டு 1 மைனஸ் சைன் ஸ்கொயர் எக்ஸ் டிவைடட் பை சைன் பை இன்டு 1 மைனஸ் சைன் ஸ்கொயர் எக்ஸ் சோ டிவைடட் பை எக்ஸ் ஸ்கொயர். Now we'll get limit extends to 0 sin pi உள்ள மல்டிப்ளை பண்ணுங்க, we'll get pi minus pi sin squared x divided by x square. இப்போ இது வந்து எப்படி இருக்குன்னா sin 180 minus theta. Can anyone tell me first quadrant second quadrantல வரும் இது? All silver teacups, all students இல்லையா take chocolates. அப்ப second quadrantல sin positive. அப்ப நான் என்ன பண்ணுவேன், இத limit extends to 0 sin of pi sin squared x sin of என்ன இருக்கு, pi sin squared x எனக்கு தேவை, கீழே pi sin squared x தேவை.
அப்ப நான் என்ன பண்றேன், இதுதான் தீட்டா மாதிரி பை சைன் ஸ்கொயர் எக்ஸ்ட்ரா மல்டிப்ளை பண்றேன், பை சைன் ஸ்கொயர் எக்ஸ்ட்ரா டிவைட் பண்றேன். ஆல்ரெடி எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு, அப்ப இந்த எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே போட்டுங்க. இப்ப நவ் வி ஹேவ் பாருங்க, லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு பை சைன் ஸ்கொயர் எக்ஸ் ஜீரோ தான், எக்ஸ் டென்ஸ் டு ஜீரோனா சைன் எக்ஸ் டென்ஸ் டு ஜீரோ, சைன் ஸ்கொயர் எக்ஸ் டென்ஸ் டு ஜீரோ, பை சைன் ஸ்கொயர் எக்ஸ் டென்ஸ் டு ஜீரோ தான். இந்த ஃபர்ஸ்ட் பார்ட் அழகா போட்டுடலாம், லிமிட் பை சைன் ஸ்கொயர் எக்ஸ் டென்ஸ் டு ஜீரோ டிவைடட் பை சைன், இந்த பை சைன் ஸ்கொயர் எக்ஸ் தான் தீட்டா மாதிரி, டிவைடட் பை பை சைன் ஸ்கொயர் எக்ஸ். இதனுடைய வேல்யூவை வி கேன் புட் ஒன், திஸ் வேல்யூ இஸ் நத்திங் பட் ஒன். இப்ப இங்க எப்படி போடலாம்னா, பிளஸ் சாரி மல்டிபிளிகேஷன் லிமிட் எக்ஸ் டென்ஸ் டு ஜீரோ, ஏதோ தப்பு இருந்தா சொல்லுங்கம்மா, பை சைன் ஸ்கொயர் எக்ஸ். அப்ப பை இஸ் கான்ஸ்டன்ட், வெளியே எடுத்துடலாம். சைன் ஸ்கொயர் எக்ஸ் எப்படி போடுவீங்க நீங்க? You can write this as sin x divided by x, the whole square. This value becomes 1. அப்ப எது மட்டும் தனியா துண்டா நிக்குது? செப்பரேட்டா பை மட்டும் இருக்கு. இதனுடைய வேல்யூ 1, இதனுடைய வேல்யூ 1. Therefore, the answer is pi. இதெல்லாம் 30 செகண்ட்ஸ்க்குள்ள நீங்க போடணும். பாருங்க, அப்ப keep on practicing. இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் நீங்க நிறைய போடும்போது தான் you can able to solve, you able to crack. உடைச்சு போட முடியும். You can bombard your entrance examination. Please take down. Moving on to the next problem. Limit extends to zero. Next one. Next one. Limit. Na poga poga ella concept neenga nalla understand pottinga, short trick solli kudupanaal irukku seringla bayapadadinga. Limit extends to zero. Next one. Limit extends to zero. 1 minus cos 2x multiplied by 3 plus cos 2x, 3 plus cos 2x divided by x tan 4x, x tan 4x is equal to, இது நீங்க ஹோம்வொர்க் போட்டு வரீங்களா? ஸ்டெப்ஸ் மட்டும் நான் சொல்லி தரேன், ரொம்ப ஈஸி தான், எல்லாத்துக்கும் நான் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. இது 1 minus cos 2x இல்லையா? 1 minus cos 2x ன்றது சிம்பிள் 2 sin squared x. இது ஒரு பார்ட்டா பிரிங்க, limit extends to 0, 2 sin squared x, 3 plus cos 2x. So you cannot split that. Another 3 plus cos 2x, இது ஒரு லிமிட். sin squared கூடவே இந்த x கொண்டு வந்துருங்க, சரியா? 2 sin squared x divided by x. இப்போ இந்த tan 4x இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. tan 4x ன்னு சொல்லும் பொழுது 4x ஆல டிவைட் பண்ணுவீங்க, கூடவே 4x வரும். அந்த 4x இங்க கொண்டு வந்துரு, கொண்டு வந்து சால்வ் பண்ணுங்க. போகலாம், மேல ஒரு வேல்யூ 1 போகும், கீழே ஒரு வேல்யூ 1 போகும், மீதி எல்லாம் எவாலுவேட் பண்ணணும். டூ இட் யுவர் செல்ஃப், DIY ப்ராப்ளம். ஓகே, கேன் யூ ஏபிள் டு சால்வ் திஸ்? வில் மூவ் டு தி நெக்ஸ்ட் ப்ராப்ளம். இன்னொரு டிஃபரண்ட் ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணி போட போறோம். பாருங்க, இவாலுவேட், நம்ம போன வாட்டி போட்டோம் இல்லையா, அதே டைப் தான், கொஞ்சம் மாத்தி போட போறோம். ட்ரிக்னோமெட்ரியில யூஸ் பண்ணி evaluate, evaluate, evaluate evaluate 1 plus tan x, evaluate limit extends to 0, evaluate limit extends to 0 1 plus tan x, 1 plus tan x divided by 1 plus sin x whole power cosecant x, whole power cosecant x is equals to, whole power cosecant x is equals to, நான் ஏற்கனவே கொடுத்த அந்த ஸ்டாண்டர்ட் லிமிட்ஸ் தான் போட போறீங்க. லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு ஜீரோ, 1 plus 1 by x whole power x, அல்லது லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு ஜீரோ 1 plus x whole power 1 by x. யாரோ சொன்னீங்களமா? யாரு? யுவஸ்ட்ரியா? நிரஞ்சனாவா? யாரோ கேர்ள் சொன்னீங்களா? வாட் இஸ் த ஃபார்முலா ஃபார் திஸ்? வாட் இஸ் த லிமிட்? என்னமா? கம் ஆன், என்னப்பா இப்பதான சொன்னா அந்த கேர்ள்? வாட் இஸ் தட்? E. அப்ப ஈஸி, இதெல்லாம் பாருங்க. இந்த மாதிரி ஐடியாவை பிரச்சினீங்களா போதும், x plus 1 by x மாத்தி
அப்ப அதனுடைய இன்வர்ஸ் உள்டா இப்ப நான் என்ன பண்ண போறேன்னு பாருங்க, லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு ஜீரோ, லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு ஜீரோ, ஒன் பிளஸ் ஒன் பை எக்ஸ். அப்ப ஒன் பிளஸ் டேன் எக்ஸ் எப்படி போடலாம்னா, ஒன் பிளஸ் டேன் எக்ஸ் ஐ கேன் ரைட் திஸ் அஸ் சைன் எக்ஸ் டிவைடட் பை காஸ் எக்ஸ். புரியுதா? சைன் எக்ஸ் டிவைடட் பை காஸ் எக்ஸ். இப்போ நான் என்ன செய்ய போறேன், கொசிகன் டெக்ஸ் எப்படி போடலாம், ஒன் பை சைன் எக்ஸ் போடலாம். கொசிகன் டெக்ஸ் இது காமன், இதுவும் காமன் தான். இப்ப பாருங்க, ஒன் பிளஸ் சைன் எக்ஸ் ஹோல் பவர் cosecant x, cosecant is nothing but 1 minus sin x, 1 by sin x. கீழ இருக்கிற பவருக்கும் போட்டேன். இதுக்கு நான் என்ன பண்ணும், இங்க இருக்கிற அப்படியே இன்வர்ஸ் வரணும் இல்லையா? அப்ப அங்க இருப்பது 1 by sin x மட்டும்தான் இருக்குது. எனக்கு தேவை cos x. அப்போ cos x divided by cos x னு போடுறேன். இல்ல cos x multiplied and divided by cos x. இப்ப இதுக்கு ஈஸியா சொல்லிடலாமே, லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு ஜீரோ, ஒன் பிளஸ் சைன் எக்ஸ், அதனுடைய இன்வர்ஸ் அப்படியே இருக்கு மேல, உடனே இதனுடைய வேல்யூ இ. அப்ப டினாமினேட்டர் வேல்யூவை நான் டிக்ளேர் பண்ணிடலாம். இப்ப இதுக்கு லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு ஜீரோ, நல்லா கவனிக்கணும், ஒன் பிளஸ் ஒன் சைன் எக்ஸ் டிவைடட் பை காஸ் எக்ஸ் ஹோல் பவர், அந்த அதனுடைய ரெசிப்ரோக்கல் வந்துருச்சு, காஸ் எக்ஸ் பை சைன் எக்ஸ், எக்ஸ்னா ரெசிப்ரோக்கல் ஒன் பை எக்ஸ். சார் அப்போ ஒரு கேள்வி கேட்பீங்க, சார் எக்ஸ்டென்ஸ் டு ஜீரோ தானே இங்க இருக்கு, இங்கே x tends to the zero இருக்குன்னு. அப்ப அதனுடைய வேல்யூ பாரு, x க்கு பதிலா இங்க என்ன இருக்கு, sin x by cos x. x க்கு பதிலா ஜீரோ போட்டு பாரு, sin 0 0, அப்ப ஹோல் பார்த்தங்க ஜீரோ ஆயிடுது. அதனால நீங்க பிரச்சனை இதெல்லாம் போட்டு காட்டணும் அவசியமே இல்லை. அதே போல இங்க பாரு, sin x க்கு பதிலா ஜீரோ போடுவே, ஜீரோ வருது. அதனால பிரச்சனையே கிடையாது, அது வேல்யூ சேஞ்ச் ஆகல. அப்ப அதே as it is இருக்கறதால நீங்க நேரா அப்ளை பண்ணலாம். பண்ணிட்டு cos x sin x தான் இங்க உள்ள கொண்டு வந்தேன். இன்னொரு cos x இருக்கா, மேல 1 by cos x இருக்கு. அப்போ இதனுடைய வேல்யூ தான் இ, இந்த லிமிட் அப்படியே இருக்குது. இதுக்கு லிமிட் இருக்கு இல்லையா, நான் பவர்ல சொன்னேன், f of x whole power லிமிட்னா லிமிட் f of x gx இப்படி போடலாம்னு சொல்லியிருக்கிறேன். அப்ப இதுக்கும் லிமிட் இருக்கு இல்லையா. அப்ப இதனுடைய வேல்யூ இன் போடு, இதனுடைய வேல்யூ இன் போடு, இங்க லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு ஜீரோ, ஒன் பை காஸ் எக்ஸுக்கு தனியா வேல்யூ போடு. அப்ப இ கேன்சல். இப்ப எக்ஸுக்கு பதில ஜீரோ போடுவியா, ஒன் பை காஸ் ஜீரோ, காஸ் ஜீரோ இஸ் ஒன், 1 by 1 is 1. பாருங்க எவ்வளவு சிம்பிளா மாத்திட்டோம். அப்ப தேவை இந்த லிமிட்ஸ் உடைய ஃபார்முலா, இந்த ஸ்டாண்டர்ட் லிமிட்ஸ் எனக்கு தெரிஞ்சிருக்கணும், அந்த ஃபார்மட்டுக்கு நீ கொண்டு வரணும், சில ஐடியாஸ் நீ அப்ளை பண்ணணும், then you can get the answer easily. Next. Next one பாருங்க, limit y tends to 0. Next one. Limit y tends to 0 limit y tends to 0 square root of 1 plus root of 1 plus y power 4 square root of 1 plus y power 4 minus root 2 minus root 2 divided by y power 4. I'll give the options also, please take down the options. First one, exist and equal to 1 by 4 root 2. Second option, does not exist. Third option, exist and equal to 1 by 2 root 2. 1 by 2 root 2. Fourth one, exist and equals to 1 by 2 root 2. into root 2 plus 1. உள்ள நீங்க டிஃபரன்சியேஷனை நல்லா பண்ணிட்டீங்கன்னா, இந்த லிமிட்ஸ்ல கூட சார் சிலதெல்லாம் டைரக்டா நீங்க அந்த இடத்துல போயிடலாம். அப்ப டிஃபரன்சியேஷன் நம்ம கத்துப்போம், நீங்க 11th தான் படிக்கிறீங்க. அப்ப ஆனா அதுக்கு முன்னாடி இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். இப்ப இது கூட ஆன்சர்ஸ் தான் கொடுத்துட்டேன், 2 into root 2 plus 1. இப்ப பாருங்க, இது முதல்ல எக்ஸிஸ்ட் ஆகுதா, என்ன மெத்தட்ல போடலாம் கேர்ள்ஸ்?
யஷ்வந்திகா சொல்லுங்கள் அம்மா, கொஞ்சம் லைவா இருப்போமே, பிளீஸ் சேட் வித் மீ. மை ரிக்வஸ்ட், மை ஹம்பிள் ரிக்வஸ்ட், பிளீஸ் இன்டராக்ட் வித் மீ. எந்த ஸ்டெப்ல போடலாமா வாய்ஸ் சொல்லுங்கப்பா, என்ன ஐடியா இது? இதை பார்த்தோன்னே உங்களுக்கு எப்படி தெரியுது? இதை பார்த்தோன்னே எந்த மெத்தட்ல நம்ம போடலாம்னு தெரியுது? வெரி குட், கான்ஜுகேட் ரேஷனலைசேஷன் மெத்தட். எனக்கு என்ன பண்ணலாம்னா லிமிட் y டென்ஸ் டு 0, இதுக்கு ஃபுல்லா அப்படியே கான்ஜுகேட் எடுக்க போறாரு. ரூட் ஆஃப் 1 பிளஸ் ரூட் ஆஃப் 1 பிளஸ் y பவர் 4 மைனஸ் ரூட் 2 டிவைடட் பை y பவர் 4 இன்டு இதுக்கு கான்ஜுகேட், தட் இஸ் ஸ்கொயர் ரூட் ஆஃப் 1 பிளஸ் ரூட் ஆஃப் 1 பிளஸ் y பவர் 4 மைனஸ் ரூட் 2 பிகம்ஸ் பிளஸ் ரூட் 2. சிமிலர்லி ரூட் ஆஃப் 1 பிளஸ் ரூட் ஆஃப் 1 பிளஸ் y பவர் 4 பிளஸ் ரூட் 2. இப்போ இது ஏ, இது பி, ரூட் 2 தான் பி. அப்போ ஃபுல்லா ஸ்கொயர் பண்ண என்ன வரும்? லிமிட் y டென்ஸ் டு 0, ஏ ஸ்கொயர் ஃபுல்லா ஸ்கொயர் பண்ணிச்சுன்னா மேல அந்த ஸ்கொயர் ரூட் வராது. வெறும் எப்படி இருக்குன்னா 1 பிளஸ் ரூட் ஆஃப் 1 பிளஸ் y பவர் 4 மைனஸ் ரூட் 2 ஸ்கொயர் பண்ண, வாட் வில் கெட் மைனஸ் ரூட் 2 ஸ்கொயர் பண்ண? சிம்பிளி வில் கெட் மைனஸ் 2 டிவைடட் பை y பவர் 4 into square root of 1 plus root of 1 plus y power 4 plus root 2. இப்ப இத சிம்பிளிஃபை பண்ணா லிமிட் y tends to 0, 1 root of 1 plus y power 4, 1 minus 2 will get minus 1 divided by y power 4 into root of 1 plus root of 1 plus y power 4 plus root 2. ஒன்னும் முடியல. Again, we can take conjugate. Once again, we are taking conjugate for this one. We'll get root of 1 plus y power 4 minus 1 plus 1 divided by root of 1 plus y power 4 plus 1. Now, a minus b, a plus b. அப்பு square பணம் என்னாயிடம்? Limit y tends to 0. அப்பு square பணம் என்னாயிடம்? வெரும் we'll get 1 plus y power 4. And then minus 1 square panna, we simply will get minus 1. Y power 4 into root of 1 plus root of 1 plus y power 4 plus root 2 into root of 1 plus y power 4 plus 1. Now, nalla governing hai, plus 1 minus 1 will get cancelled. For y power 4, y power 4 will get cancelled. Ipa yengala y irukko, that plus 0 poda porampa. Appa will get 1 divided by square root of 1 plus, nalla governing hai, 1 க்கு பதில் 0, சரி y க்கு பதில் 0 போடுவானா, 1 plus 0 1, square root of 1 is 1, square root of 1 plus root 2 into 1 க்கு பதில் 0, y க்கு பதில் 0 போடுங்க, square root of 1, 1 plus 1 2, we'll get 1 divided by square root of 1 is, sorry, 1 plus 1 root 2, root 2 plus root 2, 2 root 2, 2 root 2 multiply by 2, we'll get 1 divided by 4 root 2. Definitely this exists. அப்ப ரெண்டு இது கிடையாது, டஸ் நாட் எக்ஸிஸ்ட்ன்ற கிடையாது. எலிமினேட் திஸ் ஆன்சர் வந்து 1/4 ரூட் 2 வந்திருக்கு, அதுதான் உன்னுடைய ஆன்சர். எப்படி எல்லாம் க்வெஸ்சன்ஸ் கேட்பாங்கன்னு பாரு. இட்ஸ் அ பியூர்லி அ கான்ஜுகேட் மெத்தட், ரேஷனலைசேஷன் மெத்தட். இங்க என்ன பண்ணோம், டபுள் டைம் கான்ஜுகேட் எடுத்தோம். எவ்வளவு சிம்பிள், கை வச்சா போட்டுட்டே இருக்கலாம். ஓகே சார், next one. நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு சப்ஸ்டியூஷன் மெத்தட். ஒரு ரீசெண்டா ஒரு 3 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்த ஒரு குவஸ்டின் பேப்பர்ல இருந்தது, ஜேஇ மெயின் எக்ஸாம்ல. இதே மாதிரி சம்ஸ் வந்து அட்வான்ஸ்லயும் கேக்குறாங்க, சரிங்களா? அதனால இது கொஞ்சம் முக்கியமான சம்னால நம்ம போடுவோம். ஒரே செகண்ட் பாருங்க, லிமிட் கொஞ்சம் லென்த்தியா கூட வரலாம், பட் இது வந்து நம்மளுடைய
அல்ஜிப்ராவை பேஸ் பண்ணி நிறைய நம்மளுக்கு அல்ஜிப்ரா நாலேஜ் இருக்கணும். குவாட்ராட்டிக் ஈக்வேஷன் ஃபார்ம் பண்றது, சப்ஸ்டிடியூஷன் மெத்தடு, இதெல்லாம் நம்ம ஞாபகம் வச்சு போடணும். சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு சம்தா இப்ப போட போறேன். இவாலுவேட் லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு, லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு டூ. இவாலுவேட் லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு டூ. 3 power x plus இது ரெண்டு மெத்தட்ல போடலாம். உங்களுக்கு நெக்ஸ்ட் இயர்ல வரும்போது இது வேற மாதிரி டிஃபரன்சியேஷன் மெத்தட்ல சொல்லி கொடுப்பேன். 3 power x 3 power 3 minus x minus 12. இது வந்து உங்களுக்கு இப்ப இந்த லெவல் ஸ்டாண்டர்ட் லெவல்ல இந்த மாதிரி ஒரு சம் கேட்டாங்கன்னா நீ எப்படி இதை ஹேண்டில் பண்ற? 3 power minus x by 2 மைனஸ் 3 power 1 minus x இப்படிதான் கேட்டிருக்காங்க. 3 power minus x அப்படின்றத கேட்டிருக்காங்க. இப்ப இது பேரு சப்ஸ்டியூஷன் மெத்தட் பேரு. இதை எப்படி போடலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் முதல்ல இத ஸ்பிட் பண்ணிக்கிங்க. லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு 2 3 power x அப்படியே இருக்கட்டும். இது எப்படி போடலாம்? 3 power 3 இந்த மைனஸ் எக்ஸ் கீழே கொண்டு வந்துட்டா 3 power x மைனஸ் 12 டிவைடட் பை 3 power minus x by 2 அப்படியே இருக்கட்டும். இல்லைன்னா அதை கூட நீங்க என்ன பண்ணுங்க, 1 by 3 power x by 2 போடலாம். 1 by 3 power x by 2 உங்க எல்லாருக்கும் தெரியும். மைனஸ் 3 அப்படியே மேல வச்சுக்கிட்டு 3 power x போடலாம் அதே போல இங்க என்ன பண்ணலாம், மைனஸ் 12 எங்கெல்லாம் 3 by x இருக்கோ அந்த இடத்துல மீதி எல்லாம் 3 by x by 2 ஒரே இடத்துல தான் 3 by x by 2 இருக்கு. மைனஸ் 3 by 3 power x by 2 த ஹோல் ஸ்கொயர். பிளீஸ் ரிமெம்பர் நவ் லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு 2 இருக்கு. நான் சப்ஸ்டியூஷன் மெத்தட்ல போட போறேன். ஐ எம் டேக்கிங் t = 3 power x by 2. அப்ப எங்கெல்லாம் 3 power x by 2 இருக்கோ ஐ கேன் புட் t. அப்ப இந்த லிமிட்டும் மாத்திரம் இல்ல, எக்ஸ் உடைய வேல்யூ 2 ல இருக்குதுயா, எக்ஸ்டென்ஸ் டு 2 இருக்குது இல்லையாமா. So my dear students, please listen carefully. Wonderful, wonderful problem here. X tends to 2. Appo what is t value nu paarenga? T equals to 3 power 2 by 2 which is equals to 1. Appo t tends to 3. Appo t tends to 3. Appo na idu maathikalam. Ipo na limits illa in terms of t la potta. T tends to 3. Appo x 3 x power enga la x power 2 irukko anga t. Appo t square plus 27 divided by t square. மைனஸ் 12 எப்படி இதை குறிச்சிட்டேன் பாருங்க, சிம்பிளிஃபை பண்ணிட்டேன். 1 by t minus 3 by t square. நவ் யூ டேக் எல்சிஎம் லிமிட் டி டென்ஸ் டு 3 டி ஸ்கொயர் எடுக்கணும். எல்சிஎம் கிராஸ் மல்டிப்ளை டி பவர் 4 அதுக்கப்புறம் பிளஸ் 27 டிவைடட் பை டி மைனஸ் 3 பண்ணா இந்த ப்ராப்ளம் டி மைனஸ் 3 கொடுத்துருக்கா இல்லையா. கண்டிப்பா அந்த ஃபேக்டர் அங்க வரதுக்கு சான்ஸ் இருக்கு. மோஸ்ட் ப்ராபபிலி 99.9% அந்த ஃபேக்டர் இருக்கும். அப்ப அதனால நான் என்ன பண்றேன், இந்த எல் மெத்தட் சொல்றீங்க இல்லையா, சிந்தடிக் டிவிஷன் மெத்தட்ல. அப்ப நான் என்ன பண்றேன், இந்த டிவிஷன் லாங் டிவிஷன் மெத்தடா இந்த மெத்தட்ல வந்து நீங்க என்ன பண்றீங்க, யூ கேன் டேக் த கோஎஃபிஷியன்ட் ஆஃப் திஸ் வேல்யூ. எப்படி போடுவீங்க, டி பவர் 4 அப்ப 1, கியூப் இல்ல 0, ஸ்கொயர் மைனஸ் 12, டி இல்ல 0, தென் ஐ கெட் 27. இப்ப t minus 3 is a factor na, you have to 3 here. எல்லாருக்கும் தெரியல, ப்ளீஸ் என்ன அப்படியே சைலண்டா இருக்கிறீங்க, கம்முன் ஆயிட்டீங்க குணத்துல. ஆல் நோ திஸ் மெத்தட் ரைட்? சோ அப்ப எனக்கு t minus 3 is a factor ஆ நான் செக் பண்றேன். அப்ப ஐ கேன் டேக் திஸ் as 0 1 1 into 3. எல்லாருக்கும் புரியுதாமா? ப்ளீஸ் சொல்லுங்களேன் பாய்ஸ். ஓகே எஸ். சோ அப்ப 3, அப்ப 3 மல்டிப்ளை பண்ணா 3. Our 3 into 3, 9, will get minus 3.
இல்லையா, வில் கெட் மைனஸ் த்ரீ. அதுக்கப்புறம் என்ன இருக்கும், மைனஸ் த்ரீ இன்டூ த்ரீ வில் கெட் மைனஸ் நைனா, மைனஸ் நைன். எஸ், அப்ப மைனஸ் நைன், அப்ப மைனஸ் நைன் இல்லையா, வில் கெட் மைனஸ் நைன், மைனஸ் டுவெண்ட்டி செவன், டெஃபினெட்லி இட் வில் கோ ஜீரோ. அப்ப கண்டிப்பா டி மைனஸ் த்ரீ இஸ் அ ஃபேக்டர் இல்லையா, டெஃபினெட்லி த்ரீ மைனஸ் த்ரீ இஸ் அ ஃபேக்டர், கரெக்டா? ஏன்னா த்ரீய போட்டு இந்த ரிமைண்டர் ஜீரோ கிடைச்சிச்சு. அப்ப நீங்க எப்படி போடுவீங்க, லிமிட் t tends to 3, limit t tends to 3, you can write this as if a t minus 3 into remaining factor is a constant, is it t term, is it t square term, is it t cube term. Appa you can write this as t cube plus 3t square minus 3t minus 9 divided by t minus 3. This t minus 3 cancel. Now you substitute the value of 3 everywhere. T cube, yeah, which is equals to 27. 3 into T square. T square is 9. 9 into 3, 27. Minus 3 into 3, minus 9. Minus 9, we'll get minus 18. Yeah? So we'll get 27, 9 plus 18. 18 and 9 plus 9. 27 plus 9. The answer is 36. The answer is 36. Right? Please take down. Any doubt? Any doubt? 1 minute, please. No. To disconnect, actually. Okay. So we'll move on to the next problems. Please. எல்லாருக்கும் டவுட்ஸ் இருக்கா, எவ்வளவு ஈஸியா இருக்கு, இன்னும் ஈஸியா இந்த மெத்தட் நான் சொல்லி தர முடியும். நாட் நவ், சோ க்ளோசர் டு தி எக்ஸாமினேஷன், க்ளோசர் டு தி என்ட்ரன்ஸ். ப்ளீஸ் ரிமெம்பர் மீ, ஓகே, ஐ டெல் டீச் யூ. நெக்ஸ்ட் ஒன் கேக்குதா? எஸ் சார். So next one பாருங்க, evaluate பாருங்க, இது எல்லாமே இன்டெக்ஸ் ப்ராப்ளம் தான், புக்ல கிடையாது. லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு ஜீரோ, லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு ஜீரோ, 3x² + 2 டிவைடட் பை 7x² + 2 minus, sorry, whole power 1/x² whole power 1/x². இப்போ ஒரு நீங்க ஏற்கனவே இந்த ரிசல்ட்டை கொடுத்துருக்கலாம் இல்லையான்னு தெரியல, அப்படி இல்லைன்னா தயவுசெய்து இப்ப ஞாபகம் வச்சிங்க. இந்த மாதிரி ஒரு ரிசல்ட் கொடுக்குறான்னா, இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னு வச்சிங்க, எப் பவர்ல இருக்கு அப்படின்னா, இதுக்கு ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, லிமிட் எக்ஸ் டென்ஸ் டு ஜீரோ எஃப் ஆஃப் எக்ஸ் ஹோல் பவர் ஜி ஆஃப் எக்ஸ். நீங்க இப்ப லெவன்த் ஸ்டாண்டர்ட்ல இதை தெரிஞ்சுக்கிறது நல்லது. உடனே நீங்க என்ன பண்ணணும் தெரியுமா, இத e பவர் லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு ஜீரோ பவர் ரூல் தான், லாகரிதமிக் எப்படி யூஸ் பண்ணுவீங்களோ அதே தான். அப்ப g ஆஃப் x ஃப்ரண்ட்ல வந்துடும், f ஆஃப் x மைனஸ் 1. சோ திஸ் இஸ் த ஃபார்ம். இந்த ஃபார்ம் தெரிஞ்சிட்டா இந்த சம் ஒண்ணுமே கிடையாது. அப்ப இந்த மாதிரி லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு ஜீரோ, a function power to the function, f ஆஃப் x g ஆஃப் x இருந்தா immediately you can apply this result, limit extends to 0 e power g of x, adhe da inga poda porom pannalama, e power limit extends to 0 appo 1/x² munadi vandrom, g of x 3x² + 2 divided by 7x² + 2 minus 1. Now we'll get e power limit extends to 0 1 divided by x square. Ipo lcm edukalama, you can take lcm for this. We have 7x² + 2, 3x² + 2, cross multiply, minus 7x², அப்புறம் minus 2, இந்த minus 2 plus 2 cancel ஆயிடும். We'll have e power
லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு ஜீரோ. இதுக்கு முன்னாடி நான் என்ன சொல்றேன் கவனி, இப்ப இதை டைரக்டா போட்டு பாருங்களேன், ஆன்சர் என்ன வரும்னு பாரு, எக்ஸுக்கு பதிலாக ஜீரோ போடுவீங்க இல்ல, அப்ப திஸ் பிகம் ஜீரோ, திஸ் பிகம் ஜீரோ. அப்ப நம்மளுக்கு என்ன இருக்கும், வெறும் டூ, டூ பை டூ இல்ல, டூ பை டூ நம்ம ஒன், ஒன் பவர், நல்லா கவனிங்க, ஒன் பை எக்ஸ் ஸ்கொயர், ஒன் பை ஜீரோ, ஒன் பவர் இன்ஃபினிட்டி இஸ் கால்டு இன்டிட்டர்மினன்ட் ஃபார்ம். சின்ஸ் இட் இஸ் இன்டிட்டர்மினன்ட் ஃபார்ம், ஐ ஆம் அப்ளைங் திஸ் ரூல். இந்த மெத்தட போடுறேன், எல்லாருக்கும் புரியுதா? கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ், பாய்ஸ், மை டியர் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ், உங்களுக்கு எல்லாருக்கும் புரியுதா ஏன் நான் இந்த அப்ளை பண்றேன் திடீர்னு பைத்தியக்காரன் இல்ல? அப்போ நீங்க பாருங்க, இதை சப்ராக்ட் பண்ணும் போது ஒன் பை எக்ஸ் ஸ்கொயர், த்ரீ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஃபோர் எக்ஸ், செவன் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஃபோர் எக்ஸ் ஸ்கொயர் டிவைடட் பை செவன் எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் டூ. அப்ப இந்த எக்ஸ் ஸ்கொயரும் இந்த எக்ஸ் ஸ்கொயரும் கேன்சல் ஆயிடுமா? இப்ப நவ் வி கேன் புட் இ பவர், இப்ப எக்ஸுக்கு பதிலா ஜீரோ போடுவீங்க, அப்ப மைனஸ் ஃபோர் டிவைடட் பை செவன் எக்ஸுக்கு போட ஜீரோ ஆயிடும், வெறும் டூ மட்டும் தான் இருக்கும். அப்ப வில் கெட் இ பவர் மைனஸ் டூ இஸ் த ஆன்சர். E power minus 2 is your answer. Please take down. கத்துக்கலாம் சரிங்களா? சோ ஒரு ப்ராப்ளம் நான் உங்களுக்கு போடுறேன், ஏற்கனவே கிட்டத்தட்ட போட்ட மாதிரி தான், யூ கேன் ட்ரை அட் யுவர் ஹோம் இல்லையா, டூ இட் யுவர் செல்ஃப் ப்ராப்ளம். லிமிட் டைம் போயிடுச்சு, ஒன்று ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்கு இல்லையா, லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு ஜீரோ பாருங்க, லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு ஜீரோ, சைன் ஸ்கொயர் இன்டு பை காஸ் ஸ்கொயர் எக்ஸ் divided by pi cos power 4x, sorry, pi cos power 4x divided by x power 4, x power 4. Any idea? யாரா எப்படி போடலான்னு சொல்லுங்க. போன வாட்டி pi into cos power 4x இல்ல, cos square x வந்து ஈஸியா போட்டேன். இப்போ நீங்க இங்க என்ன செய்யலாம் தெரியுமா, sin square x அப்படியே மாத்திடலாம். லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு ஜீரோ, ஒன் மைனஸ் cos square into pi cos power 4x divided by x power 4, 1 minus cos square x இல்லையா, cos pi sin square x into pi cos power x, 1 minus cos சரியா? அதுக்கு முன்னாடி டூ பை okay, 1 minus cos square pi cos power 4. இப்போ 1 minus cos square x இருக்கு, இந்த pi cos power 4 எப்படி போடலாம்னா, we can write 2 pi cos power 4 x னு போடலாமா? One minus cos
எப்படி எடுத்துங்க, நான் சொல்ற ஐடியா அந்த மாதிரி போடுங்க போகலாம். சைன் ஸ்கொயர் இன்டு பை இன்டு காஸ் பவர் ஃபோர் எக்ஸ் டிவைடட் பை எக்ஸ் பவர் ஃபோர் இருக்குது இல்லையா. ஸோ நமக்கு தேவை காஸ் பவர் ஃபோர் எக்ஸ் வேணும் இல்லையா. ஸோ அப்போ காஸ் பவர் ஃபோர் எக்ஸ் இருந்தால் நம்ம கொண்டு வந்துடலாம். அப்போ காஸ் பவர் ஃபோர் எக்ஸ் நான் என்ன பண்ணுறேன், போத் இதுலேயும் மல்டிப்ளை பண்ணிங்க, காஸ் பவர் ஃபோர் எக்ஸ் இன்டூ எக்ஸ் இல்லை கூட வெறும் பை எக்ஸ் ஸ்கொயர் தான் இருக்குது, அதனால காஸ் பவர் ஃபோர் எக்ஸை மல்டிப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இந்த சைன் ஸ்கொயர்ட் எக்ஸ் இருக்கு இல்லையா, சைன் ஸ்கொயர்ட் பை காஸ் பவர் ஃபோர் எக்ஸ். இப்போ எனக்கு பை தேவை, அதனால மல்டிப்ளை பை பை. இப்போ இதை நீங்கள் தனியாக எடுத்துடலாம், லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு ஜீரோ சைன் ஸ்கொயர்ட் பை காஸ் பவர் ஃபோர் எக்ஸ் டிவைடட் பை பை காஸ் பவர் ஃபோர் எக்ஸ். இப்ப மறுபடியும் மீதி என்ன இருக்கு, ஆல்ரெடி பை இருக்கு இல்லையா, பை இன்டு காஸ் பவர் ஃபோர் எக்ஸ். இதை தனியா லிமிட் எக்ஸ்டென்ஸ் டு ஜீரோ பை காஸ் பவர் ஃபோர் எக்ஸ் தான் கொடுத்துருக்கான். ஆமா, பை காஸ் பவர் ஃபோர் எக்ஸ். அப்போ பை காஸ் பவர் ஃபோர் எக்ஸ் போட்டீங்கன்னா உங்களுக்கு வராது இல்லையா, காஸ் பவர் ஜீரோ வந்து ஒன் ஆயிடுமே, காஸ் ஜீரோ வந்து ஒன் ஆயிடுமே. அப்போ இதை சைன் பவர் ஃபோர்ல மாத்தணுமே சைன்ல. அப்போ வி ஹாவ் cos squared x sin squared x pi into we can write 1 minus sin squared x the whole square. அதுக்கு அப்புறமா தான் நான் போட முடியும் இல்லையா, x power 4 into இத ஸ்ப்ளிட் பண்ணி வெச்சி நீங்க டு இட் yourself, otherwise நம்ம will do it in the next class. ஓகேவா, please try. இப்ப பாருங்க pi into 1 minus sin squared x the whole square, இத நீங்க பிரிச்சிங்கனா 1 minus sin power 4x அப்படி வரும், ஸ்ப்ளிட் பண்ணி போணும். we'll do it in the next class, time over ஆயிடுச்சு. Otherwise, you please try it to home. இது வந்து உங்களுக்கு has a homework, the DIY problem. Okay, so with this, we'll stop today. We'll continue in the next class. I hope you all enjoyed this today's class. We are going to discuss more in the next class. உன்ன left hand, right hand limitலாம் இருக்குது, அதை சேர்த்து சில constantsலாம் கண்டுபிடிக்கணும். அது உன்ன interestingாக இருக்கும். அதுக்கப்புறம் continuous function போவோம். என்னடா சார் இவ்வளோ இதுவா லென்த்தியா போறேன்னு நினைக்காதீங்க. என்ன பொறுத்த வரைக்கும் நீ கொஞ்சம் படிச்சினாலும் அதை ரொம்ப இன்டெப்தா படிக்கணும். அதுவும் நம்ம கம்பேரிட்டிவ்லி என்சிஆர்டி சிலபஸை விட நம்மளுடைய ஸ்டேட் போர்ட் சிலபஸ் ரொம்ப அதிகமா இருக்கு, டெப்த் நாலேஜ் இருக்கு, அதை நீங்க கண்டுபிடிச்சு நீங்க படிக்கணும். ஸோ விஷ் யூ ஆல் த பெஸ்ட் ஃபார் ஆல் த எக்ஸாமினேஷன். காட் பிளஸ் யூ ஆல். ஐ ரிக்வெஸ்ட் எவ்ரிபடி டு ஜாயின் இன் எவ்ரிடே கிளாஸ். நம்மளுக்கு கிடைக்கிறது மினிமம் டைம், பிளீஸ் கைண்ட்லி கிராப் தட். வித் திஸ் வில் ஸ்டாப் டுடே, வில் கண்டினியூ த நெக்ஸ்ட் கிளாஸ். எனி டவுட்ஸ்? No doubts. Any doubts, ma? No doubts. Okay. With this, we'll stop. Okay? We'll join. Kindly join in the next meeting. Okay? Bye. Good night. Thank you, sir. Thank you, sir. Thank you, sir. Bye. Bye, everybody.